हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाख्य चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणं। हरे कृष्णा डिवोटीज, हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம பகவத்கீதை இந்த ஜேர்னில நம்ம இன்னைக்கு டே 5ல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 5th சாப்டர். ஓகேவா? கர்மயோகம். அது எப்படி அப்படின்னா, இது வரைக்கும் சொன்னது 3rd and 4th சாப்டர்ஸ் கூட கர்மயோகம் தான். பட் இது கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல், கர்மயோகம் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இதுதான் இந்த சாப்டர்ல பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்த போறாங்க. எப்படி கர்மங்களை செயல்களை எப்படி செய்யணும், அது பகவானை பத்தின பூர்ண எண்ணத்தோடையே. ஓகேவா? நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் நம்ம பகவானை பத்தின எண்ணத்தோடய நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நம்ம முக்தி அடைந்த ஆத்மாவா இருக்கும். இந்த பூ உலகத்துல இருக்கும்போது, இந்த ஜட உலகத்துல வாழும் போதே கூட நம்ம எப்படி இருக்கலாமா, முக்தி அடைந்த ஆத்மாக்களா இருக்க முடியும். எப்ப அப்படின்னா அதுக்கு பேர் பிரம்மபூத நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். பிரம்மபூத நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஜட உலகத்துல வாழும் போதே நம்ம நம்மளோட உணர்வுகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி புலன்கள் எல்லாத்தையும் அடக்கி பகவான் மேல நித்தியமா அவங்களுக்கான தொண்டுகளை செஞ்சுட்டு வந்தோம். நம்ம எப்பவுமே டிவோஷன் சர்வீஸ்ல கம்ப்ளீட்டா நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அப்ப நம்ம என்ன மாதிரி நிலைமையில இருக்க முடியும் அப்படின்னா பிரம்மபூத நிலையை அடைய முடியும். அதாவது இந்த உலகத்திலேயே நம்மளால முக்தி அடைந்த வாழ்வை வாழ முடியும்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம செஷனுக்குள்ள போலாம். I'm going to start the screen sharing. ஹரே கிருஷ்ணா பிரபு ஸ்கிரீன் ஃபுல்லா தெரியறதான்னு பார்த்து சொல்லுங்க. தெரியுது மாதாஜி. ஃபுல் ஸ்கிரீன் தெரியுதா பிரபு? ஓகே, பரவாயில்ல மாதாஜி. தெரியுதா? ஓகே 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 ஓகே. இப்ப நம்ம இதுல அத்தியாயம் 5 கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். ஓகேவா? கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம செயல்களை செய்ய சொல்லி பகவான் சொல்றாங்க. ஓகேவா? நம்ம செயல்களை செய்யணும். இந்த பகவத்கீதையை மொத்தம் இந்த 18 சாப்டர்ஸை மொத்தம் 3 மாடியூல்ஸா பிரிச்சிருப்பாங்க. கர்மயோகம், பக்தி யோகம் அண்ட் ஞான யோகம்னு. ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் எதை பத்தி வரும் அப்படின்னா இந்த கர்மயோகத்தை பத்தி தான் வரும். ஓகேவா? சோ நம்ம செகண்ட் சாப்டர்ல சாங்கியா பிலாசபி படிச்சுட்டு, அதாவது ஆத்ம ஞானத்தை பத்தி படிச்சோம். படிச்ச உடனே புத்தி யோகத்தை சொல்லி கொடுத்தாங்க. அதுல 3rd என்ன அப்படின்னா ஞான யோகம் பத்தி நமக்கு என்னன்னு தெரிய வந்தது. ஓகேவா? ஞான யோகம் தெரிஞ்ச உடனே 4th சாப்டர்ல என்ன செஞ்சாங்க, கர்ம யோகத்துல உன்னத அறிவை சொன்னாங்க. இப்ப 5th சாப்டர்ல கர்மயோகத்துல கிருஷ்ண உணர்வில் செயல்படுன்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இது எல்லாமே எதை பத்தி தான் சொல்லப்படுது, முதல் இந்த 6 அத்தியாயமே எதை பத்தி தான் சொல்லப்படுது அப்படின்னா நம்மளோட செயல்களை நம்ம பற்று இல்லாம செய்யணும், செயல்களை செய்யாம இருக்கக்கூடாது. செயலின்மை அப்படிங்கிறது பகவான் என்னைக்குமே என்ன பண்ணல, என்கரேஜ் பண்ணல. அவங்க என்னைக்குமே அதை மக்கள் கிட்ட இருந்து, உயிர்வாழி கிட்ட இருந்து என்டர்டெயின் பண்ணவே இல்லை. அவங்க கேட்கறது கர்ம யோகத்துல செயல்படுங்க, அதுவும் எப்படி கிருஷ்ண உணர்வுல செயல்படுங்கிறத அவங்க சொல்றாங்க. இதுல நமக்கு ரொம்ப அறிமுகமானவங்க யாரு அப்படின்னா நம்ம டெய்லி இவங்களை பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் இந்த புக்கை எழுதினவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பொருளுரை, பொழிப்புரை எல்லாம் கொடுத்தவங்க நம்மளோட பிரபுபாதா அவங்க. ஓகேவா? பிரபுபாதாக்கு ஜெய். இவங்க இல்ல அப்படின்னா நம்மளால இந்த அளவுக்கு ஆழ்ந்து நம்மளால பகவத்கீதையை உணர முடியாது. இவங்களை நம்ம நிச்சயமா ஒரு கர்மயோகின்னு சொல்ல முடியும். ஓகேவா? இவங்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா தன்னுடைய இந்த பௌதிக உலகத்துல வாழும்போது தன்னுடைய பௌதிக கடமைகள் அத்தனையும் நிறைவேற்றினாங்க.
கடமைகளை நிறைவேற்றும் போதே அவங்க எதுல இருந்தாங்க அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல இருந்தாங்க. கிருஷ்ண உணர்வுல அவங்க ஆட்பட்டு இருந்ததுனால அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கடவுளை பந்தப்படுத்தினதா இருந்தது. சோ அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல ஆசை கிடையாது. அவங்க உலகம் பூரா இந்த பக்தி இயக்கத்தை, இந்த ஸ்தாபனத்தை நிறுவனம் பண்ணாங்க. அப்படி பண்ணிட்டு மக்கள் எல்லாருக்கிட்டையும் கிருஷ்ண உணர்வை அவங்க எழுப்பி விட்டாங்க. ஓகேவா? சோ நம்ம இவங்க என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஒரு கர்மயோகி, அதுவும் நிஷ்காம கர்மயோகின்னு சொல்லலாம். கர்மயோகிலேயே கர்ம யோகத்திலேயே நமக்கு கர்ம காண்டான்னு ஒண்ணு இருக்கு, கர்ம யோகம்னு ஒண்ணு இருக்கு. நேத்தி சொன்னேன். கர்ம காண்டாங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா நம்ம அதோட பலனை எதிர்பார்த்துட்டு அந்த செயலை செஞ்சோம்னா அது கர்மகாண்டா மோடுல நம்ம இருக்கோம்னு அர்த்தம். அந்த மாதிரி வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றோம்னு அர்த்தம். கர்ம யோகத்துல இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த பலன் மேல பற்றுதல் வைக்காம, பலன் எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நம்மளோட செயலை செய்ய வேண்டியது நம்மளோட கடமைன்னு செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க கர்ம யோகிகள்னு அர்த்தம். அதுலயே ஒரு கேட்டகரி இருக்காங்க நிஷ்காம கர்ம யோகி. அவங்க என்ன அப்படின்னா அந்த பலனை ஓகேவா பகவான் மேல விட்டுருவாங்க. ஓகேவா? பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணிடுவாங்க. செய்யக்கூடிய செயல் மேலையும் பற்றுதல் இல்லாம செய்வாங்க. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு நிஷ்காம கர்ம யோகி தான் யாரு அப்படின்னா நம்ம பிரபுபாதா அவங்க. ஓகேவா? சோ அவங்க செயலை தொடர்ந்து செஞ்சாங்க. பட் அவங்க செஞ்சது எல்லாமே எப்படி இருந்ததுன்னா வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இந்த அத்தியாயம் சுருக்கம் பார்ப்போம். எந்தெந்த வேர்சஸ்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இந்த ஸ்லைட்ல இருக்கும். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் எதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எகைன் அவங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துருது. ஓகேவா? ஏன் இந்த கன்ஃபியூஷன் வருது அப்படின்னா பகவான் என்ன சொன்னாங்க, நீ செயலின்மையாக இரு. தேர்ட் சாப்டர்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா ஞான தளத்துல அந்த நிலை பெற்று நீ செயல் எதுவும் செய்ய வேண்டாம். ஓகேவா? அப்புறம் ஃபோர்த் சாப்டர்ல என்ன செஞ்சாங்க அப்படின்னா நீ எழுந்து போரிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஞான தளத்துல நிலை பெற்று நீ எழுந்து போரிடு. ஞான தளம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆன்மீக தளம் தான். ஆன்மீகத்தை உணர்ந்துட்ட நான் உனக்கு இந்த 2-3 சாப்டர்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பகவான் எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்ததுனால கர்மத்தை எப்படி செய்யணும், கர்மா அகர்மா விகர்மா மூணுத்துக்கான டிஃபரன்ஸை சொல்லி அது எப்படி செஞ்சா பாவ புண்ணிய காரியங்களுக்கு நம்ம உட்படுத்தப்படுவோம், அந்த செயல்களை எந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த மாதிரி பலன்களுக்கு நம்ம உட்பட மாட்டோம், அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு நீ உறுதியோட எழுந்து போரிடுன்னு ஃபோர்த் சாப்டரோட கடைசி வெர்ஸ்ல சொல்லிட்டாங்க. சோ இப்ப அர்ஜுனனுக்கு என்ன கன்ஃபியூஷன் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சாப்டர் சொல்லும் போது பகவான் என்ன செஞ்சாங்க சைலன்மையோட இரு. நாரதர் இமேஜ் கூட நேற்று நம்ம பார்த்தோம். ஓகேவா? அவங்க எப்படி இருந்தாங்க அகர்மாவுக்கு எக்ஸாம்பிள் அவங்கதான். அதையும் காட்டுறாங்க. ஆனா கர்மயோகத்துல செய்யி, அதாவது நீ போர் பண்ணு அப்படின்னு சொல்றாங்களே அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்ததுனால எகைன் அவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்களோட டிட்டர்மினேஷன் கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடுது. பகவான் அவங்களை குழப்பின மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க. செயலின்மையில இருக்க சொன்னாங்க, அதாவது துறவரம் மேற்கொள்ள சொன்னாங்க. ஆனா திடீர்னு கர்மயோகத்தை பயிற்சி பண்ண சொல்றாங்களே அப்படிங்கிற கன்க்ளூஷன் வந்தது. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அர்ஜுனன் கேக்குறாங்க, சந்நியாசத்தை விட கர்மயோகம் எளியது அப்படின்னு பகவான் அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. 5.2 to 5.6 என்ன அப்படின்னா சந்நியாசத்தை விட கர்மயோகம் செய்யறது எளியது. ஓகேவா? அது ரொம்ப ஈஸி ப்ராசஸ். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஜடபூமியில இருக்கிறோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்க எல்லா விஷயங்களும் நம்ம என்ன பண்ணிருக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது. சோ நம்மளால சும்மா இருக்க முடியாது. அதுக்கு பதிலா நம்ம என்ன செஞ்சிடலாம், செயலை செய்து விடலாம். ஓகேவா? சோ அது எளியது. அடுத்தது நிஷ்காம கர்மயோகம் ஒருவரை பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. இது எந்த ஸ்லோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5.7 to 16ல சொல்லப்படுறது என்ன அப்படின்னா நிஷ்காம கர்மயோகம் பலன் மேல பற்றுதல் இல்லாம பலன்கள் அத்தனையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா தே ஆர் டிட்டாச்டு. அவங்களோட ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து அவங்க டிட்டாச்சா இருப்பாங்க. இந்த பூமியில வாழும் போதே கூட, இந்த பௌதிக உலகத்துல வாழும் போது கூட அவங்க எப்படி இருப்பாங்க, முக்தி அடைந்த ஆத்மாவா இருப்பாங்க. அப்படிங்கறத 5.7 to 16 வரைக்கும் பார்க்க போறோம். அப்புறம் பகவானை இடையராது நினைப்பதால் முக்தி கிடைக்கிறது. யாருக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னா பரபிரம்மம்னு அவங்களை யார் நம்புறாங்களோ அவங்க எல்லாருக்குமே முக்தி தான். ஓகேவா? பகவானை எந்த ஒரு பக்தன் அவங்கதான் பரபிரம்மம், அவங்கதான் சுப்பீரியர், அவங்கதான் எல்லாத்துக்குமான கண்ட்ரோலர், அவங்கதான் மெயின்டைனர் அப்படிங்கறத யாரு உணர்றமோ அவங்கதான் என்ன பிரம்ம நிர்வாணம்னு பேரு. ஓகேவா? அதுக்கு பேரு பிரம்ம நிர்வாணம். அவங்க எல்லாம் என்ன அப்படின்னா முக்தி கிடைந்த ஆத்மாக்கள். சோ இதெல்லாம் எந்த வெர்சஸ்ல இருக்குன்னா 5.17 to 5.26 வெர்சஸ்ல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. 5.1 பிரபு அது நம்பர் எனக்கு மறைக்குது மேல இருக்க டூல் பார். அர்ஜுனனின் குழப்பம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு மூவ் ஆகல மாதாஜி. மூவ் ஆயிருக்கா பிரபு? அர்ஜுனனின் இல்ல அந்த இதுல ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு. ஓ இது வந்துதான் பிரபு அத்தியாயம் 5 சுருக்கம். இல்ல எதுவுமே வரல, வர ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு.
இப்ப பிரபு இல்ல மாதாஜி மூவ் ஆகல ஸ்லைட். என்ன பண்ணட்டும் பிரபு? ரெஸ்யூம் ஷேர் கொடுக்கவா? பாருங்க எப்படின்னு பாருங்க. ஸ்கிரீன் ஷேர் இல்லைன்னா நான் ஷேர் பண்ணணும்னா நான் பண்றேன். இப்ப வருதா பிரபு? இல்லைன்னா க்ளோஸ் பண்ணுங்க மாதாஜி. இதுல பாப்அப் விண்டோஸ் தான் வரும் உங்களுக்கு ரைட் சைடுல. அதுல அந்த பாப்அப் விண்டோஸ் க்ளோஸ் பண்ணுங்க. இதுல இல்ல அந்த விண்டோஸ் எதுவுமே இல்லையே எனக்கு. மொத்தத்துல இந்த இது பிபிடி க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீலான்ச் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிச்சு கொடுங்களேன். படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதா அதத் பஞ்சமோத்யாயக கர்ம சந்நியாச யோகக. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யத் ஸ்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிச்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரை முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்று தயவு செய்து தெளிவாக ஃபர்ஸ்ட் இது வெர்ஸ் இது. அதுல வந்து அர்ஜுனனுக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்துருது. என்ன, 4th சாப்டரோட லாஸ்ட் வெர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் வந்து நீ எழுந்து இப்ப போரிடு அப்படிங்கிறாங்க. முதலில் செயலை துறக்க சொன்னாங்க. 3rd சாப்டர்ல என்ன செஞ்சாங்க அப்படின்னா செயலை துறக்கணும். இவங்க என்னென்ன அர்ஜுனன் செயலை கம்ப்ளீட்டா துறக்கணும்னு நினைச்சாங்க, துறவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. பட் அது கிடையாது. பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் நீங்க தான் 2 விதமாவும் பிரிஸ்கிரைப் பண்றீங்க. இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து நீங்க தான் எனக்கு வந்து இதுக்கான விளக்கத்தை நீங்க தான் கொடுக்கணும். அதாவது 4th சாப்டரோட எண்ட்ல வந்து பக்குவமான ஞானத்தில் நிலை பெற்று நீ வந்து போரிடு அப்படின்னு பகவான் சொன்னாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு எப்படி இந்த கன்ஃபியூஷன் வந்தது அப்படின்னா, ஒண்ணு பக்தியுடன் செயலாற்றுறதா அல்லது ஞானத்தில் செயலின்மையோட இருக்கிறதா. ஞானத்தில் செயலின்மைன்னு சொன்னது இது அப்படின்னா 3rd சாப்டர்ல சொன்னாங்க. இது ரெண்டுத்துக்குமான கன்ஃபியூஷன் வந்ததுனால எகைன் அவங்க குழம்பி போயிடுறாங்க. ஞானத்தில் செயலின்மை அப்படின்னு பகவான் சொன்னது எதை அப்படின்னா, முழு ஞானத்தோட நம்ம ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நடக்காது அப்படின்னா அந்த விளைவுகளுக்கு நம்ம பந்தப்பட மாட்டோம். அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னாலே அது என்ன மாதிரி செயல்னா செயலின்மைன்னு அர்த்தம். ஓகேவா? அதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, செயலை துறக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, ஞானத்தோட நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதோட பலன் மேல நமக்கு பற்று வராது, அந்த பந்தப்பட மாட்டோம். அது எதுக்கு ஒப்பாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயலின்மைக்கு ஒப்பாகும். ஓகேவா? ஆனா இது அர்ஜுனன் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எந்த செயலையும் செய்யாம துறவரத்தோட இருக்கணும், அதாவது துறவு மேற்கொள்ளணும்னு கிருஷ்ணர் சொல்றாங்கன்னதுனால அவங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன். சோ எகெயின் இந்த கொஸ்டின் அவங்க வைக்கிறாங்க. 4th சாப்டரோட ஸ்டார்டிங்ல வச்ச அதே கொஸ்டினை எகெயின் அர்ஜுனன் கேக்குறாங்க. அர்ஜுனனின் தவறான புரிதல். ஏன் இந்த தவறான புரிதல் வருதுங்கிறது தான் வந்து ஒரு சாப்டர்லயும் இருக்கிற வேர்சஸை வச்சு அவங்களுக்கு இந்த புரிதல் வர்றது சொல்றாங்க. வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. வறண்ட மன ஊகங்கள் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருவவாதிகளுக்கு வரும். அதாவது பகவான் வந்து ஒரு பிரம்ம நிலையில மட்டும் வச்சு யோசிச்சு பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ஒண்ணும் அந்த அளவுக்கு பரபிரம்மம் கிடையாது, அவங்களும் நம்மளும் ஈக்குவல் தான். அவங்க எப்படி இந்த உலகத்துல நம்ம எல்லாம் பிறக்கிறோமோ அந்த மாதிரிதான் அவங்களும், இதே மாதிரி நம்மள மாதிரி உருவத்தோட தான் அவங்களும் பிறந்துட்டு அவங்களுக்கும் அந்த இறுதிங்கிறது இருக்கு அப்படிங்கிற ஒரு மன ஊகங்களை உள்ளவங்க அருவவாதிகள். ஓகேவா? ஆனா அவங்க சொல்றதை விட எது சிறந்தது அப்படின்னா, சாதாரண பக்தனா இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய டிவோஷன் சர்வீசஸ் சிறந்தது. 2.11ல இருந்து 30 வரைக்கும் கிருஷ்ணனார் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு. ஓகேவா? இது என்ன அப்படின்னா சோல் அண்ட் பாடி, அதுக்கான டிஃபரன்ஸ் தான். அது சாங்கியா பிலாசபியை தான் வந்து பகவான் வந்து 2.11ல இருந்து 30 வரைக்கும் சொன்னாங்க. 2.31 to 37 வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிர்ணயிக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. நமக்குன்னு விளக்கம் கொடுக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அது என்ன அதை எப்படி எப்படி செய்யணுங்கிறது விளக்கப்பட்டது. 42ல இருந்து 45 வரைக்கும் பலனளிக்கும் செயல்களால் ஆன்மாவின் சிக்கல். ஓகேவா? அதாவது ஆன்மா வந்து எதுல எல்லாம் எப்படி சிக்குண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் மேல நம்மளோட மனசை பதிவு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, ஆன்மா அதுல மாட்டிட்டு முழிக்குது. ஏன்னா ஆன்மா வந்து அதுதான் கண்ட்ரோல். இந்த உடம்ப வந்து எது கண்ட்ரோல் பண்ணணும், ஆன்மா தான். பட் எது கண்ட்ரோல் பண்ண விட்டுறோம் அப்படின்னா சென்சஸ் கண்ட்ரோல் பண்ண விட்டுறோம். சென்சஸ் வந்து ஓவர் கம் பண்ணிடுது ஆத்மாவை. ஓகேவா? சோ சென்சஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மனமும் புத்தியும் செயல்படுறதுனால உடலும் கஷ்டப்படுது, ஆன்மாவும் சிக்கலுக்கு உண்டாகுது. ஓகேவா? சோ எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா புலன்கள். அப்ப புலனின்பத்தை தூக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த புலன்கள் வந்து என்ன செய்யுது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல கவனத்தை கொண்டு போகுது. அதனால ஆன்மாவுக்கு சிக்கல். அதை வந்து 42ல இருந்து 45 வரைக்கும் பார்த்தோம்.
46 to 53 வரைக்கும் என்ன இருந்தது அப்படின்னா பக்தி தொண்டு மூலம் விலகும் செயல்முறையை விளக்குகிறது. இப்ப இதுல இருந்து இந்த ஆன்மாவை விடுவிக்கணும் அப்படின்னா சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா அப்ப வந்து மனம் புத்தி எல்லாமே எதுக்கு கீழே வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மா சொல்ற மாதிரி கேட்க வைக்கணும். ஓகேவா? அப்ப எது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு நடைமுறைப்படுத்தப்படும். ஓகேவா? சோ ஒரு ஆத்மாவுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கணும்? இந்த ஃபுட் ஃபார் சோல் நான் செகண்ட் சாப்டர்ல சொன்னேன். என்ன? ஹரிநாம சங்கீர்த்தனம். நம்ம மகாமந்திர ஜபம் செய்யறது மூலமா ஆன்மாவுக்கு நம்ம ஃபுட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணும்? ஒரு நாள் இந்த உடல் அப்படிங்கிற அந்த சிறையில இருந்து விடுபட்டு இந்த ஆன்மா எங்க போயிடும் அப்படின்னா பகவான் கிட்டே திரும்பி போயிடும். ஏன்னா அது எட்டர்னல். சோ அது அதோட எட்டர்னல் பொசிஷனுக்கே அது திரும்ப போயிடும். அது எப்ப கிடைக்கும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது மூலமா தான். சோ டிவோஷனல் சர்வீஸ் செஞ்சோம்னாலே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பந்தப்படுறதுல இருந்து விலக்கிடுவோம். ஓகேவா? அடுத்தது தேர்ட் சாப்டர்ல 17 to 18 3.17 to 18 அறிவுள்ள ஒருவருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். அறிவுள்ள அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆத்ம ஞானம் உள்ளவங்க. ஓகேவா? அவங்க செய்யக்கூடிய கடமைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவும் கிடையாது அப்படிங்கிறது பகவான் சொல்லியிருக்கிறாங்க. 4.33ல அனைத்து வகையான தியாக வேலைகளும் அறிவில் உச்சம் பெறுகின்றன என்பதை விளக்கினார். அனைத்து வகையான தியாக வேலைகளும்னா ஒரு யுகத்துக்கும் என்ன அப்படின்னா ஒரு விதமான யாகங்கள் இருந்தது. ஓகேவா? சத்தியயுகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெடிடேஷன் அப்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது திரேதா யுகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப வந்து நிறைய யாகங்கள் யஜ்ஞங்கள் வேள்விகள் இதெல்லாம் நடத்தினாங்க. துவாபர யுகத்துல டெம்பிள் வர்ஷிப் நடந்தது. பட் கலியுகத்துல அது எல்லாமே என்ன அப்படின்னா ரொம்ப பொருள் செலவு ஆகக்கூடியது. அப்புறம் ரொம்ப நாள் எடுக்கும். ஓகேவா? அந்த ப்ராசஸ் எல்லாம் என்ன அப்படின்னா லாங் லாஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். அதை விட சிம்பிளா ஈஸிஃபை பண்ற மாதிரியான ஒரு யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாம சங்கீர்த்தனம் பண்றது. ஓகேவா? இந்த நாம சங்கீர்த்தனம் பண்றது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவில் உச்சம் பெறுகின்றன. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பகவானை நம்ம நெருங்குவோம். இதைதான் செய்ய சொல்லி பகவான் வந்து 4.33ல சொன்னது. 4.42ல கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனிடம் இருந்து சண்டையிடு என்று கூறியதும் அர்ஜுனன் மீண்டும் குழம்பினான். துறவு பண்ணணுமா அல்லது நம்ம மறுபடியும் வேலை செய்யணுமா அப்படிங்கிற குழப்பம். இந்த 3 சாப்டர்லயும் பகவான் சொன்னதை வச்சு அர்ஜுனன் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. எது சிறந்தது? கர்ம சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா? ஓகேவா? கர்ம சந்நியாசம்ங்கிறது என்ன அப்படின்னா எல்லாத்தையும் திறந்துட்டு எந்த விதமான அவங்களுக்கும் பற்றுதல் இருக்காது. ஓகேவா? அவங்க செயலும் செய்ய மாட்டாங்க. அவங்க செயல் எதுவும் செய்யாதனால அவங்களுக்கு பற்றுதல் எதுவும் இருக்க போறது இல்ல. எல்லாத்தையும் திறந்துட்டு அவங்க போய் என்ன ஒரு இமயமலையிலயோ அல்லது வனத்திலேயோ போய் அவங்க வந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது சிறந்ததா? அல்லது இந்த பௌதிக உலகத்திலே இருந்துகிட்டு பௌதிக காரியங்களையும் செஞ்சுக்கிட்டு அப்புறம் ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம என்ன பண்ணிக்கிறது என்கேஜ் பண்ணிக்கிறது நல்லதா? அதுதான் கர்மயோகம். ஸ்பிரிச்சுவலா நம்ம என்கேஜ் பண்ணிக்கிறோம் நம்மள. அதாவது பக்தி தொண்டு செய்யறோம்னு அர்த்தம். எது சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கர்மயோகம் சிறந்ததுன்னு பகவான் இந்த சாப்டர்ல விளக்க போறாங்க. ஸ்லோகம் 5.2 மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகம் ச நிஸ்ரேயச கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலளித்தார். செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஓகேவா? முக்திக்கு வந்து எது ஏற்றது அப்படின்னு பார்க்கும்போது செயலை துறந்துடுறது. அதாவது அந்த சன்னியாசி இருந்தாங்க பாத்தீங்களா, அதுவும் ஒண்ணுதான். பக்தியுடன் செயல்படுதல் அதாவது கிருஷ்ண உணர்வோட நம்ம செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். அதாவது டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது ரொம்ப ஈஸி, அது சிறந்தது அப்படின்னு வேற சொல்றாங்க. ஓகேவா? செயலை துறந்துட்டு சும்மா இருக்கிறது சந்நியாசம் பண்றது அப்படிங்கிறது நிச்சயமா முடியாத காரியம். அப்படிங்கறதுனால பக்தி தொண்டில் ஈடுபடுவது. ஏன்னா பலநோக்கு செயல்களை துறக்க வேண்டும். செயலை துறக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா பலநோக்கு செயல்களை துறக்க வேண்டும். ஆனா இந்த பௌதிக உலகத்துல இருந்துட்டு நம்மளால அதை செய்ய முடியுமா? அந்த மாதிரி நமக்கு வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் தரக்கூடிய அந்த காரியங்களை நம்மளால துறக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து பாண்ட் ஆயிருக்கோம். ஓகேவா? நம்ம எல்லாம் என்டாங்கிள் ஆயிருக்கிறோம். சோ அது முடியாது. நம்ம இப்ப இந்த ஜென்மால இந்த உடலை எடுத்துட்டு வந்ததுக்கு காரணமே வந்து நம்ம பல பிறவியில நம்ம ஏதோ செஞ்ச கர்மாக்களோட அடிப்படையில தான் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது, இந்த உடல் கிடைச்சிருக்குது, இந்த இன்பம் துன்பம் எல்லாம் கிடைக்குது. இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். சோ கடந்த காலத்தில் நம்ம செஞ்ச அந்த பலநோக்கு செயல்களோட விளைவு தான் வந்து முழுக்க நம்ம இப்ப வந்து துன்பம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். சோ இந்த உடல் இத பத்தி ஒருத்தன் தெரியாது, அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அந்த செயலை துறக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது டெம்பரரி வேர்ல்டு, இது வந்து துக்கம் நிறைஞ்ச இடம். அப்புறம் இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சாதாரண பர்சனுக்கு தெரியாது. சோ என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க அந்த செயலை திறந்துட்டு பக்தி தொண்டுல பகவான் மேல நம்பிக்கை வச்சு பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப அவங்களுக்கு முக்திங்கிறது ஈஸியா கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா.
6 விதமான தர்மங்கள் இருக்கு டோட்டலா. அதுல வந்து நம்ம விதர்மா, அதாவது மத சார்பின்மை. மொத்தம் 6 விதமான தர்மங்கள், நம்ம செய்யக்கூடிய தர்மங்கள் என்னென்ன அப்படின்னா இந்த 6 டிஃபரெண்ட் டைப்ஸ். அதுல வந்து செய்யக்கூடியது கூடாதது 2ம் இருக்குது. விதர்மா அப்படிங்கிறது மத சார்பின்மை. ஓகேவா? பரதர்மா, மத கொள்கைகளுக்கு ஒருவர் தகுதியற்றவர். அதாவது அவங்க என்ன பண்றாங்க, மதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை வயலேட் பண்றாங்கன்னு அர்த்தம். அப்பதான் அவங்க வந்து என்ன ஆவாங்க, தகுதி இழந்தவங்களா ஆயிடுறாங்க. உபதர்மா, மற்றவர்களுக்கு பொருள் உதவி கொடுக்கறவங்க வந்து உபதர்மா. சால தர்மா அப்படின்னா என்ன அர்த்தம்னா மதத்தை ஏமாற்றுதல். அது சொல்லி இருக்கக்கூடிய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாம அதுல சொல்லப்பட்டதுக்கு நேர் ஆப்போசிட்டா செய்யறது. ஓகேவா? அது சால தர்மா. தர்ம அபாஸ் அப்படிங்கிறது பாசாங்கு மதம் கொள்கைகள், மத சார்புள்ளதாய் காணப்படும் ஆனால் உண்மையில் அது அல்ல. ஓகேவா? அடுத்தது பரோதர்மா அப்படிங்கிறது ஆன்மாவின் நித்திய மதம். ஓகேவா? நித்திய மதம்னா எட்டர்னலா நம்ம ஒரு சர்வீஸை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுதான் பரோதர்மம். பரோபகாரம்னு சொல்லுவோம்ல, அது ஆன்மா நம்மளோட மனசுக்கு பிடிச்சு நம்ம என்ன செய்வோம், ஒரு விஷயத்த நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது பரோதர்மால வரும். ஓகேவா? அதாவது ஸ்லைடு மூவ் ஆகல. ஃபர்ஸ்ட் இது அதுலயே இருக்கு. 3rd ஸ்லைட்லயே இருக்கு. அப்படியா? ஆமா. மாதவ சேவை மல்லியா பிரபு, இல்ல மாதவ மாதாஜி, அது 3rd ஸ்லைட்லயே இருக்கு. 5.1ல இருக்குது பிரபுஜி. ஆமா. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே இருக்கு ஸ்லைடு. நான் புக்கு பார்த்து படிச்சுட்டேன், அது நவருன்னு பார்த்தா வரல, நீங்க அதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ மூவ் ஆகுது மாதாஜி. நீங்க வந்து மூவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். இல்ல பிரபு, நான் மூவ் பண்ணல. கிளியரா மூவ் ஆகுது இப்போ. இப்ப மூவ் ஆகுது. இப்ப 3rd வந்துருச்சு கிளியரா மூவ் ஆகுது. மாதாஜி. ஓகே, நான் இந்த மோட்லயே வச்சுக்குவா பிரபு. நான் வந்து அந்த ஃபுல் ஸ்கிரீன் போறதுனால ஏதாவது பிரச்சனையா எனக்கு புரியல பிரபு. நீங்க பாருங்க, இது ஃபுல் ஸ்கிரீனா இல்ல மாதாஜி. இது வந்து ஃபுல் ஸ்கிரீனா தெரியலையே. பிரசன்டேஷன் மோடு இல்ல இது. நார்மலா தான் வச்சிருக்கீங்க நீங்க. எங்களுக்கு அப்படிதான் தெரியுது. அப்படியா? இது ஆமா. ஓகே தானே பிரபு? ஓகே. 6 விதமான தர்மங்கள் இப்ப சொன்னது இதுதான். அடுத்தது இப்ப வந்திருக்குதா மாதவ சேவை மக்கள் சேவையும் ஒன்றா? இந்த ஸ்லைடு வந்திருக்குதா? ஹரே கிருஷ்ணா. வந்திருக்குது மாதாஜி. மாதவ சேவையும் மக்கள் சேவையும் ஒன்றா? ஓகேவா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேயிங் ஒண்ணு இருக்கு, மக்கள் சேவை மகேசன் சேவை. ஓகேவா? அப்படி சொல்லுவோம்ல, அதாவது மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையும் பகவானுக்கு செய்யக்கூடிய சேவையும் ஒண்ணுதான் அப்படின்னு. எப்ப ரெண்டும் ஒன்னாகும் யாருக்காவது தெரியுமா? சொல்ல முடியுமா எப்ப ரெண்டும் ஒன்னாகும்னு? ஓகே, நானே சொல்றேன். அதாவது மக்கள் சேவைங்கிறது நம்ம வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம தன்னலமற்ற சேவைன்னு சொல்லுவோம்ல, அது ஓகே. நமக்கும் அது வந்து எந்த ஒரு அதனால வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அடுத்தவங்களும் அதை அடைஞ்சுக்கிட்டு திருப்பி நமக்கு செய்யணுங்கிற எண்ணத்தோட இல்லாம ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா பொதுவாவே சேவை. ஓகேவா? அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய சேவை எப்படி அப்படின்னா விச் இஸ் ஈக்குவல் டு மாதவ சேவா. ஓகேவா? சோ மக்கள் சேவையும் மாதவ சேவையும் ஒன்னாதான் ஆகும். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸா இல்லாத போது, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மேல பலனை நம்ம எதிர்பார்க்காத போது, பலநோக்கு செயல்களின் மேல் உள்ள பற்றினால் நிர்காவின் வீழ்ச்சி. ஓகேவா? நிர்காவோட மன்னர் நிர்கா இருந்தாங்க. இது பாகவதத்துல வரக்கூடிய கதை. இது வந்து அவங்க வந்து எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய தானம் தர்மங்கள்லாம் செய்வாங்க. பிராமணர்கள் டெய்லி அவங்கள வந்து மீட் பண்ணும் போதெல்லாம் அவங்களுக்கு பசு தானம் கொடுப்பாங்க. ஆனா அந்த பசு தானம் கொடுக்கறது அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த பிராமணருக்கு இந்த பசுவை தந்தோம் அப்படின்னு ஒரு பற்று வச்சுட்டு அவங்க தனக்கு என்ன பண்ணணும், பிளஸ் பண்ணணும், அவங்களுக்கு தனக்கு வரம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடய அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு அவங்களுக்கு தானம் கொடுப்பாங்க. மன்னர் நிர்கா வந்து ஒரு நாள் வந்து ஒரு பிராமணருக்கு பசு ஒண்ணு கொடுத்துட்டாங்க. அந்த பசு எடுத்துட்டு போன அந்த பிராமணர் வந்து அதை மேய விட்டுருக்கும் போது அந்த பசு மறுபடியும் எங்க வந்துருச்சு அப்படின்னா மன்னரோட கொட்டகைக்கே வந்துருச்சு. மறுநாள் இன்னொரு பிராமணர் வராரு. அவருக்கு இந்த பசுவை தான் கொடுத்தாங்கிறது தெரியாம மன்னர் நிர்கா மறுபடியும் அதே பசுவை எடுத்து 2வது பிராமணருக்கு கொடுத்துடுறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் பிராமணர் திரும்பி வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து எனக்கு கொடுத்த பசுவை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்ப மறுபடியும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. சோ இப்ப அதே பசுவை வந்து இப்ப திருப்பி முதல் பிராமணருக்கு அவங்க கொடுக்கணும்னு நினைக்கும் போது செகண்ட் பிராமணர் என்ன பண்றாங்க, அவங்க கவலைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. ஓகேவா? சோ நீங்க கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்க திருப்பி வாங்கிக்கிறீங்க, அப்ப உங்களுக்கு வேற பசு அப்படின்னாலும் அவங்க அதை ஒத்துக்கல. முதல் பிராமணரும் அதை ஒத்துக்கல, 2வது பிராமணரும் ஒத்துக்கல. 2 பிராமணருக்கு நடுவுல நிர்காவால ஒண்ணும் பண்ண முடியல. ஓகேவா? 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, சபிச்சிடுறாங்க. முதல்ல நீ ஒரு கஷ்டத்தை அனுபவிப்ப, அப்புறம் உனக்கு ஒரு அதுக்கான நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா
பலநோக்கு செயல்கள் மேல உள்ள பற்றுனால நீ இந்த வேலையை செஞ்சதுனால முதல்ல உனக்கு சாபம். ஆனா இந்த மாதிரி நீ மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால உனக்கு அதுக்கப்புறம் ஒரு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சபிச்சிடுறாங்க. சோ என்ன ஆகுது, திரேதாயுகத்தோட எண்டுல அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பெரிய ஒரு கிணறு, ஒரு பாதாள கிணறு அது. அந்த கிணத்துக்குள்ள ஒரு பள்ளியா போ அப்படின்னு சொல்லி அந்த பிராமின்ஸ் வந்து அவங்கள சபிச்சிடுறாங்க. சோ அந்த பள்ளியாவே அவங்க ரொம்ப நாள் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்ப அப்படின்னா திரேதாயுகத்துல இருந்து துவாபர யுகம் வரைக்கும் அவங்க அந்த பள்ளி அந்த இதுக்குள்ள அந்த கிணத்துக்குள்ளேயே இருக்குது. ஓகேவா? துவாபர யுகத்துல பிருந்தாவன காட்டுக்குள்ள எல்லாரும் கோபியர் அவங்களோட கோபா கோபியரோட சேர்ந்து பகவான் வந்து அங்க மாடு மேய்க்க போகும்போது அந்த கிணத்துக்குள்ள பள்ளி இருக்கிறத பார்த்துட்டு கோபச்சிறுவர்கள் என்ன செய்யறாங்க, அங்க ஒரு பெரிய ராட்சச பள்ளி இருக்குது, அதை காப்பாத்தி வெளியில விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் அதை பிடிச்சி அதை வெளியில எடுத்து விடுறாங்க. ஓகேவா? இது என்ன அப்பதான் என்ன கிடைக்குது அப்படின்னா அவருக்கு முக்தி கிடைக்குது. அந்த முக்தி எதனால வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் செஞ்ச நல்ல செயல்னால, அவங்க செஞ்ச சேவைனால. ஆனா அவங்க ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் அந்த எதிர்பார்த்து அவங்க செஞ்சதுனால அவங்க பள்ளியா போனாங்க, ரொம்ப நாள் அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. ஆனா அவங்க செஞ்ச சேவை வந்து அடுத்தவங்களுக்கு உதவியா இருந்ததுனால அவங்க அதுக்கப்புறம் முக்தி அடைஞ்சாங்க. சோ அந்த பலநோக்கு செயல்களின் மேல் உள்ள பற்றுனால நிர்காவோட வீழ்ச்சி அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. மன்னன் நிர்கா பலநோக்கு செயல்களின் மேல் உள்ள பற்றால் தியானங்கள் மற்றும் யாகங்கள் செய்தார். அதுல ஒரு தவறு நேர்ந்தது. 2 பிராமணர்கள் திருப்தி அடையாததால் நிர்கா ஒரு பள்ளியாக நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டியிருந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விடுதலை அடைய பெற்றார். மன்னன் நிர்கா பலநோக்கு செயல்கள் பயனற்றது என்பதை ஒப்புக்கொண்டார். சோ பலநோக்கு செயல்கள், அதாவது பலன் மேல பற்றுதல் வச்சு செய்யக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு பலன் தராது. என்ன தந்தது அவருக்கு? சாபத்தை தான் தந்தது. ஓகேவா? அது பாவத்தை தான் தந்தது. சோ பக்தி தொண்டு மட்டுமே மங்களகரமான செயல் என்பதை உணர்ந்தார். ஏன் மங்களகரமான செயல் அப்படின்னா அவருக்கு முக்தி கிடைச்சது. ஓகேவா? சோ பக்தி தொண்டாதான் நம்ம செய்யணும். எதையுமே எப்படி செய்யக்கூடாது, மக்கள் சேவை எதையுமே நம்ம எப்படி பண்ணக்கூடாது, ரிசல்ட்ஸ எய்ம் பண்ணி, ஓகேவா, அந்த மாதிரி செய்யக்கூடாது. எதுவுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம மன்னர் நிர்காவோட வாழ்க்கையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். துறவு பற்றிய சரியா துறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவங்க வந்து பக்தி ரசாமிரத சிந்துல சொன்ன ஒரு ஸ்லோகம் இது. பிரபாஞ்சிகதையா புத்தியா ஹரி சம்பந்தி வஸ்துன முமுக்ஷுபி பரித்யாகோ வைராக்கியம் கல்கு கத்தியதே. அதாவது முக்தியடைய விரும்பும் நபர்கள் பரமபுருஷ பகவானுடன் தொடர்புடைய பொருட்களை பௌதீகமானவையாக எண்ணி துறக்கின்றனர். ஓகேவா? ஏன் அப்படின்னா எல்லாமே யாரு ஓனர், சோல் ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே யாரோடது அப்படின்னா பகவானோடதுதான். சோ அது எல்லா பொருட்களும் என்ன அப்படின்னா பௌதிகமானவையாக எண்ணி துறக்கின்றனர். எனவே அவர்களது துறவு முழுமையானது அல்ல என்று கூறப்படுகிறது. எல்லாமே அவரை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் இங்க வந்து இந்த குணத்தோட 3 குணத்தோட கட்டுப்படுறதுனால அது எல்லாம் என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃபீரியர் எனர்ஜி ஆயிடுது. ஓகேவா? பௌதிகமானவே ஆயிடுது. ஆனா ஆக்சுவலா அதெல்லாம் என்ன, பரமபுருஷன்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுதான். ஓகேவா? சோ அவங்களோட பொட்டன்சி தான், அவங்களோட சுப்பீரியர் எனர்ஜி தான் இங்க வந்தோன்னே இங்க முக்குணங்கள்ல கட்டுப்படுறது மூலமா எல்லாம் இன்ஃபீரியர் எனர்ஜியா மாறிடுது. சோ அவங்க துறவு என்ன முழுமையானது அல்ல அப்படின்னு கூறப்படுதுன்னு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் துறவு பற்றிய சரியான புரிதல். ஓகேவா? மாதாஜி 5.3. ஹரே கிருஷ்ணா. ஞாயச நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்வந்த்வஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். தன்னோட செயல் மேல அவங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது, அந்த இருமைன்னு சொல்லுவோம்ல. ஓகேவா? அந்த செயல் மேல வெறுப்பு, அப்புறம் அந்த செயல் நமக்கு நல்ல பலனை தருமா, கெடுதல் பலனை தருமா, ஓகேவா, அந்த மாதிரி எந்த விதமான பாவத்தை தருமா, புண்ணியத்தை தருமா, இந்த மாதிரி அந்த இருமை அப்படிங்கிற அந்த விஷயம் இல்லாம இருக்கிறவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாசி. ஓகேவா? ஏன்னா அவங்கதான் வந்து உண்மையான துறவரம் கொண்டவங்கன்னு அர்த்தம். அவங்க தான் நிரந்தரமான சன்னியாசி, அவங்க தான் உண்மையான துறவரம் கொண்டவங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து பகவானை வந்து சோல் ப்ரொப்ரைட்டர்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, எல்லாமே அவரை சேர்ந்தது அப்படின்னு புரிஞ்சிருச்சு. இந்த ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே துறவு பத்தின கொஸ்டின்ங்கிறதே கிடையாது, எல்லாமே பகவானை சேர்ந்தது, ஆல் பிலாங்ஸ் டு காட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன். ஓகேவா? இந்த மாதிரி டுவாலிட்டிஸ் எல்லாத்துல இருந்தும் வெளியில இருக்கிற ஒருத்தவங்களால என்ன செய்ய முடியும், பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைய முடியும். ஓகேவா? சோ நம்ம செய்யக்கூடிய செயல்களால நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செயலை செய்யாம ஒருத்தவங்க இருந்துட்டாங்கனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க முக்தி அடைஞ்ச ஆத்மாவாயிடுவாங்க.
செயலை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருப்போம், பலனை பத்தி எதிர்பார்க்காம, பலன் எப்படிப்பட்டது, விளைவு எப்படிப்பட்டதுன்னு யோசிக்காம இருந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க என்ன ஆகல, கண்டிஷன் ஆகலன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த இடத்துல அவங்க பாண்டேஜ் இல்ல, அதுல இருந்து அவங்க என்ன ஆயிடுறாங்க, லிபரேட் ஆயிடுறாங்கன்னு அர்த்தம். சோ முழுமையாக முக்தி அடைகிறான். 5.6 மாதாஜி. 6ங்களா? எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. சந்நியாசஸ்து மகாபாகோ துக்கமாப்து மயோகதாக யோகயுக்தோ முனிர் பிரம்ம நச்சிரேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஓகேவா? செயலை துறந்துடுறது அப்படின்னு சொன்னா என்ன, சந்நியாசம் போயிடுறது. ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பகவான மேல நம்பிக்கை இல்லாம அவங்க பாட்டு துறவரம் போனாங்க அப்படின்னா அது எப்படி அவங்களுக்கு ஹாப்பினஸ கொடுக்காது. அவங்க எந்த மாதிரி துறவரம் பண்ணணும் அப்படின்னா, இறைவன் மேல பக்தி தொண்டு, அவங்க மேல லயிச்சு அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்யணும். ஓகேவா? பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். இதுவே ஒரு சன்னியாசி ஒருத்தவங்க எல்லாத்தையும் நான் திறந்துடுறேன் அப்படின்னு ரெனன்சியேட் பண்ணிட்டு அவங்க போய் ஒரு காட்டுலயோ இல்லாட்டி மலையிலயோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஓகேவா? அந்த ப்ராசஸ் வந்து வெரி லாங் ப்ராசஸ். அவங்க பகவானை அடைவாங்களா? அப்படி அடையும் அப்படின்னா, அடைய முடியும் அப்படின்னாலே அது வந்து இட் வில் டேக் a லாங் டைம். அப்புறம் அதுக்கு நடுவுல அவங்களுக்கு அந்த பாதையில ஏதாவது சறுக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க பாவம் செஞ்சவங்களா ஆயிடுறாங்க, திருப்பி இந்த பௌதிக பந்தப்பட்டுருவாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த மாதிரி முழு துறவரம் மேற்கொள்ளாம என்ன செய்யலாம், ரொம்ப ஈஸியா பக்தி தொண்டுல நம்மள ஈடுபடுத்திக்கலாம். பகவான நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா யாரு அப்படின்னா சிந்தனை உடைய மனிதன். ஓகேவா? அறிவுள்ள ஆத்மா, புத்தி உள்ள ஆத்மா. என்ன புத்தி அப்படின்னா ஆத்ம ஞானம் உடையவங்க. ஓகேவா? சோல் என்ன, பாடி என்ன, அப்புறம் சோலுக்கும் பாடிக்கும் உள்ள டிஃபரன்ஸ், அப்புறம் சோலுக்கும் சூப்பர் சோலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். நம்ம உடம்புக்குள்ள மனசுக்குள்ள 2 பேரும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம், ஜீவாத்மா பரமாத்மா. இந்த அறிவு தான், இந்த சிந்தனை தான் இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. கட்டாயமா இருக்க வேண்டிய ஆத்மீக ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட பாடிங்கிறது வேற, சோல்ங்கிறது வேற. அந்த சோலுலயும் 2 இருக்கு, ஜீவாத்மா பரமாத்மான்னு. 2 பேரும் என்ன அப்படின்னா வெவ்வேறானவங்க. ஓகேவா? எப்படி அப்படின்னா குவாலிட்டியில ஒண்ணு, பட் குவான்டிட்டியில வேற. ஓகேவா? சோ அப்புறம் அவங்கதான் நம்மள எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாட்சியா இருந்து பாத்துட்டு இருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே கவனிக்கிறது யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேவா? இந்த மாதிரி சிந்தனையுடைய மனிதன் வந்து தொடர்ந்து பக்தி தொண்டு செய்யறது மூலமா பரம்பொருளை நிச்சயமாக அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி 5.7. ஹரே கிருஷ்ணா. யோகயுக்தோ விசுதாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியக சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வன்னபின லிப்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன், அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். ஓகேவா? அதாவது மனதையும் புலன்களையும் பொதுவாவே வந்து பக்தி தொண்டு எப்படி செய்ய முடியும் அப்படின்னா சென்சஸ கண்ட்ரோல் பண்ணாதான். சென்சஸ் கண்ட்ரோல் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாம் நம்மளோட புத்தி போயிடும். ஓகேவா? சோ நமக்கு என்ன புலனுகர்ச்சி செயல்கள் மேலேயே நம்மளோட மனசும் புத்தியும் அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். சோ கண்டிப்பா நம்மளால என்ன செய்ய முடியாது, விடுதலை அடைந்த ஆத்மாவா ஆக முடியாது. சோ ஒரு தூய ஆத்மா, விடுதலை அடைந்த ஆத்மாங்கிறவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய புலன்களை அவன் கண்ட்ரோல் பண்ணிருப்பான். கோஸ்வாமிஸ். ஓகேவா? அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க, மைண்ட கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா பக்தியோட, அதாவது டிவோஷனோட இருக்குது. அப்படிப்பட்டவங்க எல்லாம் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா தூய ஆத்மா, அவங்க எல்லாருக்கும் பிரியமானவன். ஓகேவா? அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். அவங்களுக்கு தெரியும், அவங்க பொதுவாவே இது எதுவுமே தன்னோடது இல்லைங்கிற ஒரு நேச்சர் உள்ளவங்க. ஓகேவா? எல்லாமே யார் ஓனர், யார் சோல் ப்ரொப்ரைட்டர் யாருங்கிறது அந்த மாதிரி தூய ஆத்மாக்கு நல்லாவே தெரியும். தே நோ வெல், பகவான் தான் சோல் ப்ரொப்ரைட்டர். ஓகேவா? அவங்கதான் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றவங்க, கண்ட்ரோல் பண்றவங்க அவங்கதான். நம்ம இங்க நம்மளோடது நம்ம நினைச்சுட்டு இருக்கிறது எதுவுமே என்ன, தற்காலிகமானது. சோ நம்மளோடது எதுவுமே இல்லை, நம்ம உடம்பு கூட நம்மளோடது இல்லைன்னு தெரிஞ்சதுனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க, எல்லாத்து மேலேயும் பகவான் இருக்காங்க, எல்லாத்து உயிருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாங்க அப்படிங்கறத உணர்ந்துருவாங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் என்ன செய்வாங்க, ஃப்ரெண்ட்லியா அவங்க தன்னோட ஆக்டிவிட்டிஸ் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால அனைவருக்கும் அவர் பிரியமானவரா ஆயிடுறாங்க, அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். ஓகேவா? சோ இவங்க செய்யக்கூடிய சேவைகளை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களே என்ன செய்வாங்க, இந்த தூய ஆத்மா நிச்சயமா பகவானுக்கு
நெருங்கினவங்க தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அத்தக மனிதன் பந்தப்படுவதில்லை. அவங்க அதுக்காக எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, செயலின்மையோட இருக்க மாட்டாங்க, செயல்பாடோட தான் இருப்பாங்க. ஓகேவா? எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துறோம். ஓகேவா? மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துறோம். அப்ப மரம் நல்லா செழிச்சு வளருது. நமக்கு வயிறு பசிக்குது அப்படின்னா நம்ம வாய் வழியா சாப்பாடு கொடுக்குறோம். அப்ப நம்மளோட ஸ்டொமக்குக்கு அந்த ஃபுட் போகுது. ஓகேவா? ஸ்டொமக்குக்கு போன ஃபுட் என்ன பண்ணுது? ஸ்டொமக்ல மட்டுமா இருக்குது? எனர்ஜியை கிரியேட் பண்ணி உடம்பு ஃபுல்லா என்ன பண்ணுது? ஆக்டிவேட் பண்ணி நம்மளோட உடலை வந்து என்ன பண்ணுது? ஆக்டிவ் பொசிஷன்லயே வச்சுக்குது. ஓகேவா? அதே மாதிரி ரூட்டுக்கு நம்ம ஊத்துற தண்ணிங்கிறது அதோட ஸ்டெம், பிரான்ச்சஸ், லீவ்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் அந்த ஃப்ளவர்ஸ் வரைக்கும் அதோட கொண்டு போயிட்டு எல்லாத்துக்கும் நரிஷ்மெண்ட் கொடுக்குது. ஓகேவா? சோ நம்ம செய்யறது ஒரு இடத்துக்கு மட்டும்தான். ஆனா அது எல்லாரையும் என்ன பண்ணுது? சந்தோஷப்படுத்துது. எல்லாரையும் ஆக்டிவா வச்சுக்குது. அதே மாதிரியே அந்த தூய ஆத்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, இது தூய பக்தி தொண்டு பண்றாங்க. பகவானை நினைச்சு அவங்க செய்யற செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன ஆகுது அப்படின்னா, மீதி எல்லாருக்கும் அந்த அந்த செயல்பாடுங்கிறது சென்றடையுது. அப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க? அவங்க மேல பிரியமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ அவங்க என்ன ஆகல அப்படின்னா, அதுக்காக மந்தப்படுறது கிடையாது. ஓகேவா? அவங்க கண்டிஷன்டு சோலா ஆகுறது கிடையாது. 5.10 மாதாஜி. हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। ब्रह्मण्यादाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पत्रमिवाम्बसा। हरे कृष्णा। பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு தண்ணீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல பாவ விலைகளால் தீண்டப்படுவதில்லை. ஓகேவா? ஒரு அந்த லோட்டஸ் லீஃப் அதுல தண்ணி ஊத்தி பாருங்க, அந்த தண்ணி என்ன பண்ணாது? அந்த லீஃப் டச் பண்ணவே பண்ணாது. எங்க நம்ம அந்த லீஃபை போட்டு திருப்பினாலும் அந்த தண்ணி அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகேவா? டச் ஆகவே ஆகாது. அது அந்த மாதிரி டிட்டாச்சா இருக்கணும். ஓகேவா? பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். ஓகேவா? அதாவது தான் செய்யறோம் கடமைகளை, ஆனா அதுல எப்படி இருக்கக்கூடாது? அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது. அதோட ரிசல்ட் என்ன இருக்குதோ அத இப்ப பரமபுருஷ பகவானுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணிடணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க பாவ விளைவுகளால் தீண்டப்பட மாட்டாங்க. அதாவது இருமைகளுக்கும் அவங்க ஆட்பட மாட்டாங்க. அந்த பாவ விளைவுகள் எப்படி இருக்குமா? அந்த தாமரையில நீரால எப்படி தீண்டப்படுவதில்லையோ அந்த மாதிரி அந்த மக்கள் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. இருக்கும், ஆனா அவங்கள அதை அஃபெக்ட் பண்ணாதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா அவங்க பௌதிகத்துக்கு இருக்கிறாங்க, குணத்துக்கு சம்பந்தப்பட்டவங்களா இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு அந்த பாவ விளைவுகள் இருந்தாலும் கூட அது அவங்கள பாதிக்காதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது பகவத்கீதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலே ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு என்ன அப்படின்னா விடு, இன்னொன்னு பிடின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எதை விடணும் அப்படின்னா பந்தத்தை விடணும், எதை பிடிக்கணும் அப்படின்னா பகவானை பிடிக்கணும். ஓகேவா? ஒண்ணு பிடி அல்லது விடு, அல்லது விடு அல்லது பிடி. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பகவத்கீதை பூரா சொல்லப்பட்டது. கர்ம யோகத்துல நம்ம இருக்கணும், ஆனா பந்தத்துல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். கர்மயோகத்துல இருக்கும் போதே நம்ம இன்னொன்னு என்ன செய்யணும் அப்படின்னா பக்தி யோகத்தை செய்யணும். அதாவது பகவத் தொண்டு புரியணும். பகவானை பிடிச்சுக்கணும். நம்மளோட செயல்கள் மேல இருக்கிற பற்ற விட்டுறணுங்கிறது தான் இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தாத்பரியம். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. விடு அல்லது பிடி. இவ்வுலகில் வாழும் உயிர் வாழி விதிக்கப்பட்ட கடமைகளில் பற்றின்றி எவ்வாறு செயலாற்ற முடியும்? இப்ப நான் சொன்னதுதான். என்ன மாதிரி அவங்க பற்றின்றி செயலாற்ற முடியும்? அவங்க வந்து இந்த விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படிங்கிற அவங்களோட பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்க செஞ்சுதான் ஆகணும். எல்லாத்தையும் அவங்க செய்யணுங்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த ப்ரூட்டிவ் ரிசல்ட் மேல அவங்களுக்கு ஒரு பற்றுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது மேல ஒரு பாண்டிங்னு ஒண்ணு இருக்கு. நான் தான் செய்யறேன், நான் செய்யறதோட ரிசல்ட்டை நான் அனுபவிக்க வேண்டாமா அப்படின்னு சாதாரண உயிர் வழி ஆசைப்படுவாங்கல்ல. எப்ப அந்த ஆசை இல்லாம இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எப்ப நம்மளோட சென்சஸ கண்ட்ரோல் பண்ணிக்கிறோமோ. ஓகேவா? இந்த ஆன்சர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்ப நம்மளோட சென்சஸ நம்ம கண்ட்ரோல் பண்றோமோ, ஏன்னா சென்சஸ் தான் முக்கியமான இடத்தை வகிக்குது. நம்ம செய்யக்கூடிய செயல் மேல நம்ம பற்று வைக்கிறோமா இல்லையாங்கிறது சென்சஸ் தான். சோ அந்த சென்சஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா மனமும் புத்தியும் கண்ட்ரோல் ஆயிடுது. சோ ஒரு உயிர் வாழி என்ன ஆயிடுறான் அப்படின்னா இருக்கிற இடத்துலயே எலிவேட் ஆயிடுறாங்க. ஓகேவா? அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க கடமைகளை செஞ்சாலும் கூட எந்த விதமான பற்றுதலும் இல்லாம அவங்களால செய்ய முடியும். இதுக்கான பதில் இதுதான். 5.11 माताजी। हरे कृष्णा। कायेन मनसा बुद्ध्या केवलैरिन्द्रियैरपि योगिनः कर्म कुर्वन्ति संगं त्यक्त्वा मासुद्धये। हरे कृष्णा। हरे कृष्णा।
பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். அதாவது பற்றுதலை துறந்த யோகிகள். யோகிஸ் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க வந்து எல்லா விதமான பற்றுதலையும் துறந்தவங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அவங்கதான் சன்னியாசா, துறவரம் மேற்கொள்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் மேல அவங்களுக்கு எந்த விதமான ஆசையும் பற்றுதலும் இருக்காது. அவங்க என்ன செய்யறாங்க? தூய்மை அடைய வேண்டும். எப்ப அந்த ஆன்மீக தூய்மை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மேல பக்தி தொண்டு செலுத்தும் போதுதான். சோ அந்த செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா உடல், மனம், புத்தி மற்றும் புலன்கள் எல்லாத்தாலையும் அவங்க செய்யணும். ஓகே, ஏன்னா இந்த உடலை யாரு கொடுத்தாங்க அப்படின்னா பகவான் தான் கொடுத்தாங்க. இந்த உடல் வந்து யாரோட கிஃப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கிஃப்ட். நம்ம எல்லாம் அவங்களோட பிராக்மெண்ட் தானே, பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சிறிய துண்டு தான் நம்ம எல்லாம். ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்து அவ்வளவா பிரிஞ்சு வந்தோம்னால கூட பகவான் எப்படி இருக்காங்கன்னா முழுமையாவே தான் இருப்பாங்க. ஓம் பூர்ணம் அத பூர்ணம் இத அப்படின்னு ஒரு ஈஷோபநிஷத்துல ஒரு வேர்ஸ் ஒண்ணு வரும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட நம்ம எல்லாம் பிரிஞ்சு வந்த சக்திகளா இருந்தாலும் கூட பகவான் எப்படி இருக்காங்க? மறுபடியும் முழுமையாவே தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம், பூரணமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இந்த பிராக்மெண்ட்ஸ் நம்ம எல்லாம் இந்த உடலை கிஃப்டா கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். இந்த உடலை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்யறதுல ஈடுபடுத்தணும். ஓகேவா? இந்த உடலோட சம்பந்தப்பட்டது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி மற்றும் புலன்கள். சரியா? சோ இந்த புலன்கள் சொல்றத புத்தியும் மனமும் ஓகேவா கண்ட்ரோல் பண்ணாம ஏத்துக்காம மனமும் புத்தியும் என்ன சொல்லுதோ அதை புலன்களை ஏத்துக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கண்ணு எதை பார்க்கணும்னு நினைக்குதோ அதை தொடர்ந்து பார்க்க வச்சது அப்படின்னா அப்ப வந்து நம்ம என்ன ஆயிரும் அப்படின்னா கண் அப்படிங்கிற புலனுக்கு அடிமை ஆயிரோம்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி ஐம்புலன்கள் சொல்ற பேச்சை கேட்காம நம்ம என்ன செய்யறோம்? புத்தி வந்து பகவானை நினைக்கணுங்கிற எண்ணத்தோட நம்ம கண்ணால பகவானை பார்க்கணும், பகவான் பத்தின பாடல்களை படிக்கணும். ஓகேவா? அவங்கள பத்தின பேச்சுக்களை வாயால பேசணும், அவங்கள பத்தின கீர்த்தனைகளை நம்ம காதால கேட்கணும், அவங்கள பாக்குறதுக்காக கோயிலுக்கு நடந்து போகணும், அவங்களுக்கு பூ மாலை கட்டி அவங்க பகவானுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு ரிலேட்டடா அவங்களுக்கு தொண்டு செய்யற மாதிரி நம்ம மாத்திக்கணும். இது எல்லாமே எதால நடக்கும் அப்படின்னா புத்தி கண்ட்ரோல் பண்ணாதான் இந்த சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். சோ இந்த உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் இது எல்லாத்தாலையும் செயல்படுறாங்க. என்ன செயல்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் தான். அப்பதான் அவங்க என்ன ஆவாங்க? தூய்மை அடைந்த ஆத்மாவா ஆவாங்க. ஓகேவா? சோ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பற்றுதலை துறந்த யோகிகள். ஓகேவா? அதுதான் நிஷ்காம கர்ம யோகின்னு சொன்னோம்ல. நிஷ்காம கர்ம யோகி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பலன் மேல பற்றுதல் இருக்காது. செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்டவங்களா தான் அவங்க இருப்பாங்க. மத்தஜி 5.12. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யுக்த கர்ம பலம் த்யக்த்வா சாந்திமாப்னோதி நைஷ்டிகீம் அயுக்த காமகாரேன பலே சக்தோ நிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதி அடைகிறான். பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா அப்படிங்கன்னா யாரு அப்படின்னா ஜீவன் முக்தன்னு சொல்லலாம். ஓகேவா? ஜீவன் முக்தன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பௌதிக செயல்களை தான் அவங்க செய்வாங்க, ஆனா பௌதிக உலகத்திலேயே அவங்க முக்தி அடைவாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு கர்மாவா இருந்தாலும் அதோட பலன் இருக்கு பாத்தீங்கன்னா அதை வந்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்றாங்க. அவங்க என்ன ஆகாங்க அப்படின்னா அவங்களுக்கு பூரண அமைதி கிடைக்குது. ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனும் அதாவது அசுராஸ் ஓகேவா அவங்களுக்கு வந்து பகவான் மேல நம்பிக்கை கிடையாது, நாத்திகத்தன விஷயங்களை பேசக்கூடியவங்க அவங்க தன்னுடைய முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். நானே செஞ்சுக்கிறேன், எல்லாமே என்னாலே நடக்குது அப்படின்னு தன்னையே எல்லாத்துக்கும் காரணமா எடுத்துக்கிறவங்க என்ன செய்வாங்க? பேராசைக்கு அதாவது டிசையருக்கு அதுக்கு பந்தப்பட்டு போய் நிச்சயமா அழிவைதான் அவங்க தேடிக்கிறாங்க. அவங்களோட முடிவு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த பௌதிக உலகத்திலே பிறப்பெடுக்கிறதோ அல்லது இதை விட கீழான லோகத்துக்கு போறதோ தான் அவங்களோட முடிவாயிடும். ஏன்னா அவங்க மறுபடியும் கண்டிஷன்டு சோல் ஆயிடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க they are not connected with God. தெய்வீகத்துடன் அவர்கள் இணையாதவர்கள். ஆனா ஜீவன் முக்தர்கள் என்ன அப்படின்னா இந்த இந்த உடலை விட்டுட்டு அவங்க வந்து பகவானை போய் சேரணும்னு கூட அவசியம் இல்ல. இந்த உடலோட இந்த பௌதிக உலகத்துல இருந்துகிட்டு இருக்கும் போதே பௌதிக சம்பந்தமான காரியங்களை செய்யும் போதே அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா ஜீவன் முக்த அப்படின்னு ஆயிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பக்தியில உறுதியா இருக்காங்கன்னு அர்த்தம். எல்லா செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்ன இல்ல அகங்காரம் கிடையாது, இந்த உடல் அப்படிங்கிறது நான் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்,
உடல் தனக்கு சொந்தமானது இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. உடல் பகவானால கொடுக்கப்பட்டது, அவரோட கிஃப்ட். ஓகேவா? சோ அந்த உடலை வச்சு அவங்களுக்கு தான் நம்ம சேவை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு மேலோங்கி இருக்குது. இந்த உடலை வச்சுட்டு நம்மளால என்ன செய்ய முடியாது? எட்டர்னல் வேர்ல்டுக்கு போக முடியாது. ஆத்மாவுக்கு வேணுங்கிற ஒரு உணவை கொடுத்தா மட்டும்தான் ஆத்மா தான் என்ன பண்ணுது, இந்த உடல்ங்கிற சிறையிலேருந்து வெளிப்பட்டு பகவானோட எட்டர்னல் வேர்ல்டுக்கு போகுங்கிற அந்த உண்மை தெரியறதுனால அவங்க என்ன செய்யறாங்க? பூரண அமைதியில இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 5.13. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாணி மனசா சந்நியஸ்யாஸ்தே சுகம் வசி நவத்வாரே புரா தேஹி நைவ குர்வன்ன காரயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நவத்வாரே அப்படின்னா 9 கேட்ஸ்னு அர்த்தம். ஓகேவா? உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகள் கொண்ட நகரில், அதாவது பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கின்றான். 9 கதவுகள். ஓகேவா? அந்த பௌதிக உடலுக்கு மொத்தம் எத்தனை அப்படின்னா 9 கேட்ஸ் இருக்குது. 9 ஓப்பனிங்ஸ் ஆர் தேர். உடலையுடைய ஒரு ஆத்மா, ஏன்னா ஆத்மா வந்து தனியா செயல்படாது, ஒரு உடல் இருந்தாதான் செயல்படும். தன்னுடைய இயற்கையை கட்டுப்படுத்தி, ஓகேவா, அதாவது மெட்டீரியல் நேச்சர் என்னவோ அந்த அந்த குணங்களுக்கெல்லாம் சம்பந்தப்படாம அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி மனதால் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது பகவானுக்கு மட்டுமே தான் நம்மளோட செயல்களை செய்யணும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அதை தாண்டி வேற எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க இந்த மாதிரி ஒரு பௌதிக உடல்ல இருந்தாலும் கூட ரொம்ப இன்பமாக அவங்க வசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதான் ஜீவன் முக்த நான் சொன்னதோட எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் தான். ஓகேவா? உயிர்வாழியின் உடலில் உள்ள 9 வாயில்கள் என்னென்ன? மொத்தம் 9 வாயில்கள் இருக்குன்னு சொன்னோம். 2 கண்கள், ஓகேவா, 2 காதுகள், அப்புறம் மூக்கு துவாரங்கள் 2, ஒரு வாய், அப்புறம் ஒரு ஜெனட்டல் ஆர்கன், தென் ஒரு எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். மொத்தம் டோட்டலா 9 ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஓகேவா? நம்மளோட உயிர்வாழியோட உடலில் 9 வாயில்கள். மாதாஜி 5.16. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 16 மாதாஜி. எஸ் எஸ் மாதாஜி. ஞானேன தூதத ஞானம் ஏஷாம் நாசித ஆத்மனக தேசாமாதித்யவ ஞானம் பிரகாஷயதி தத்பரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. ஓகேவா? அதாவது பகல் நேரத்துல சூரியன் வருது, அந்த சூரியன் என்ன பண்ணும் அப்படின்னா இருள சுத்தமா அழிச்சிருது. ஓகேவா? நமக்கு அதே மாதிரி பகவான் பத்தின ஞானம் இருந்தது அப்படின்னா அறியாமை சுத்தமா போயிடுது. சோ சூரியன் வந்து நமக்கு என்ன பண்ணிடுது? இருளை போக்கிடுற மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ் என்ன பண்ணிடுது? பகவானை பத்தின ஞானம் என்ன பண்ணிடுது? அறியாமையை போக்கிடுது. அறியாமை போக்கணும் அப்படின்னா நமக்கே அது தெரியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளாலேயே அதை உணர முடியாது. பகவத்கீதை படிக்கிறதுனால தெரியும், அல்லது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா we can go for a குரு. ஓகேவா? ஒரு ஆச்சாரிய கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க பகவான்னா யாரு, நம்மளோட ஆத்மாவுடைய பரமாத்மாவும் குடியிருக்கிறாங்க. ஓகேவா? சோ அவங்கள நம்ம உணரணும். அவங்களுக்கும் நமக்குமான சம்பந்தம் என்ன, நம்ம எங்க இருந்து வந்தோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்விகளா கேட்டு நம்ம குரு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம், ஆச்சரியா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? இந்த அஜ்ஞானத்துல இருந்து வெளிப்பட்டுருவோம். ஓகேவா? அதாவது எதுவுமே தெரியாத அறியாமை, அந்த அறியாமையில இருந்து நம்ம எப்ப வெளியில வருவோம் அப்படின்னா ஞானம் கிடைச்சாதான் வெளியில வருவோம். ஞானத்தை யார் கொடுப்பா அப்படின்னா ஆச்சாரியா தான் கொடுப்பாங்க. அப்ப ஒரு சூரியன் எப்படி இருளை போக்குதோ அந்த மாதிரி பகவானை பத்தின ஞானம்ங்கிறது வந்து அவனுடைய அறியாமையை போக்கிடுது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 5.17. ஹரே கிருஷ்ணா. தத்புத்யஸ்ததாத்மானஸ்தன் தன்னிஷ்டாஸ்தத் பராயணாக கச்சந்த்யனாவ்ருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே எப்போது கிருஷ்ணா. ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தவங்க எப்படி ஒரு ஒரு தூய்மை அடைந்த ஆத்மாங்கிறவங்க வந்து எப்படி தன்னோட செயல்பாடுகளை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட மனம், புத்தி, உடல், ஓகேவா, எல்லாத்தையும் வச்சுதான் அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அவங்க கர்மாவை செய்யறது எப்படி அப்படின்னா உடலை வச்சுதான் செய்வாங்க. சோ அவங்களுடைய புத்தி, மனம், அப்புறம் அவங்களோட நம்பிக்கை, ஸ்ரத்தா, அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்புறம் புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறது. பரம் அப்படின்னா யாரு அப்படின்னா அவங்கதான் கிருஷ்ணர் தான். ஓகேவா? அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், பரம புருஷ பகவான்னு சொல்றோம்ல.
அந்த பரமபுருஷ பகவான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலே என்னன்னா பரதத்துவம்னு அர்த்தம். ஓகேவா? பரதத்துவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கிறது. ஒண்ணு பிரம்மம், இன்னொன்னு பரமாத்மா, இன்னொன்னு பகவான்னு. பகவானோட 3 ரியலைசேஷன் நம்ம பார்த்திருக்கோம். பரமன் ரியலைசேஷன் 3 பார்த்திருக்கோம் நம்ம செகண்ட் சாப்டர்ல. ஒண்ணு பிரம்மன் ரியலைசேஷன், அடுத்தது வந்து பரமாத்மா ரியலைசேஷன், அடுத்தது வந்து பகவான் ரியலைசேஷன். இத பத்தி சொல்றதுதான் என்ன அப்படின்னா பரதத்துவம்னு அர்த்தம். ஓகேவா? அந்த பரதத்துவத்தை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க பரத்தை அறியணும்னு நினைக்கிறாங்க. அதாவது பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. கிருஷ்ணர்னா யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன, அப்போது பூரண ஞானத்தினால் அவனை தனது களங்கங்கள் இருந்து முற்றிலும் தூய்மை. அந்த மாதிரி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு என்ன வந்துருது, அவங்களை பத்தின அப்சல்யூட் நாலேஜ் நமக்கு கிடைச்சிருது. ஏன்னா பகவான்கிறது யாரு அப்படின்னா அப்சல்யூட் நாலேஜ். ஓகேவா? அந்த அப்சல்யூட் நாலேஜ் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம எல்லா விதமான களங்கங்கள்ல இருந்தும் அசுத்தங்கள்ல இருந்து நம்ம வந்து முற்றிலும் தூய்மை அடைஞ்சிடறோம். அப்படி தூய்மை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம போகக்கூடிய பாதை என்னவா இருக்கும், நிச்சயமா அது ஒரு விடுதலை பாதையா தான் இருக்கும். விடுதலை பாதைங்கிறது என்ன, இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்ம விடுதலையாகி போற அந்த முக்தி நிலை. ஓகேவா? சோ நிச்சயமா முக்தியை அடைய முடியும். மாதாஜி 5.18. ஹரே கிருஷ்ணா. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகே ச பண்டிதாக சமதர்ஷினக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இந்த சாப்டர்ல. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க இவங்க யாரு அப்படின்னா அடக்கமுள்ள பண்டிதர். ஓகேவா? அவங்க எல்லாத்தையும் படிச்சவங்க, ஆத்ம ஞானம் பெற்றவங்க, தன்னுணர்வு நிறைஞ்சவங்க. ஓகேவா? அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனாலிட்டி. அவங்களுக்கு பகவானா யாரு அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியும். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் பாருங்க, கவி அப்படின்னா பசுமாடு, அடுத்தது ஹஸ்தினி அப்படின்னா அந்த யானை. ஓகேவா? சூனி அப்படின்னா பன்றி. ஓகேவா? சாரி நாய். அடுத்தது அந்த நாயை தின்பவன், அவங்க ரொம்ப கீழ்ஜாதி. ஓகேவா? அப்புறம் பண்டிதர்கள். இவங்க எல்லாரையுமே அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரே மாதிரிதான் பார்ப்பாங்க. அவங்க பாக்குறதோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளயும் யாரு இருக்கா, பரமாத்மா தான் விட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம வந்து பரமபூரண உண்மைன்னு சொன்னது எது அப்படின்னா எல்லா உயிர் வாழிக்குள்ளேயும் என்ன இருக்குது, சோல்னு ஒண்ணும் சூப்பர் சோல்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? இந்த அறிவை பத்தி அறியறதுதான் ஆத்ம ஞானம்னு சொல்லியிருக்கணும். ஓகேவா? இந்த அறிவு, இந்த நாலேஜ் ஒருத்தவங்களை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அவங்க வந்து ஆத்ம ஞானம் பெற்றவர்கள்னு அர்த்தம். சோ இந்த அடக்கமுள்ள அந்த பண்டிதருக்கு என்ன தெரியுது அப்படின்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட உருவம், வெளி உருவம், அவங்க போட்டிருக்கிற அந்த ஆடை தெரியல. அந்த ஆத்மாவோட ஆடை தான் அந்த உடல்ங்கிறது. ஓகேவா? சோ அந்த ஆத்மாவோட ஆடை தெரியல. அந்த ஆத்மா கூடவே உரையக்கூடிய அந்த பரமாத்மா தான் அவரோட கண்ணுக்கு தெரியுது. சோ எல்லாரையும் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா சமமாவே பாக்குறாங்க. சம தர்ஷனக அப்படின்னா எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து ஈக்குவல் தான். ஓகேவா? அதனாலதான் யாரையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது, யாருமே கர்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா அவங்க முள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பரமாத்மா என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம அதுக்கு அந்த பாவத்தை செஞ்சவங்களை ஆயிடுவோம். சோ யாரையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா திட்டவோ அல்லது நம்ம அவங்கள வந்து நம்மளை விட குறைச்சலாவோ அவங்கள பார்க்க கூடாது. எவ்வாறு ஒருவனால் அனைவரையும் சமநோக்கில் காண முடியும், எப்படி ஒருத்தவங்களால இந்த மாதிரி பார்க்க முடியும் அப்படின்னா கற்றறிந்த பிராமணன் நம்ம இதுல சொல்லியாச்சு, கற்றறிந்த பண்டிதர்கள்னு சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு கற்றறியலனாலும் நம்ம என்ன செய்ய முடியும், பகவத்கீதை படிக்கிறோமா, சோ நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியுது, இந்த பாடிங்கிறது அவுட்டர் ஒரு ட்ரெஸ் தான். இந்த ட்ரெஸ்ஸை நம்ம மாத்திக்கிட்டே இருக்கிறோம். எவ்ரி ஜென்மாக்கு இந்த ட்ரெஸ் மாறிக்கிட்டே இருக்குது, இந்த ஆத்மாவோட ட்ரெஸ். சோ இந்த ஆத்மாவோடையே கூட ஒரே கூடிய ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா இருக்குங்கிறது. சோ இந்த ஞானம் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரையும் சமநோக்குல நம்மளால பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாஷ்ய ஸ்பர்ஷே ஸ்வசக்தாத்மா விதத்யாத்மனி யத் சுகம் ச பிரம்ம யோக யுக்தாத்மா சுகமக்ஷய்யமஸ்னுதே. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜடப்புலன் இன்பங்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். ஓகேவா? சுகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கொடுக்கறதும் சுகம் தான். ஓகேவா? புலனின்ப பொருட்கள் மேல நாட்டம் கொண்டு நம்ம இந்த ஃபுட்டு நமக்கு வேணும், இந்த ஃபுட்டை நம்ம இன்னைக்கு நாக்கால சுவைக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த ஃபுட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுறது கூட என்ன அப்படின்னா நம்மளோட புலன் இன்பத்துக்கு நம்ம கொடுக்குற ஒரு இரையா இருக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி இல்லாம அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ்ல நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகாம அதுல இருந்து வெளியில
வந்து நம்ம வேற மாதிரி சுகத்தை அனுபவிக்கணும். என்ன சுகம் அப்படின்னா அது ஸ்பிரிச்சுவல் சுகம். ஓகேவா? பகவானை பத்தின நினைப்போட நம்ம எப்பவுமே இருந்தோம் அப்படின்னா சென்சஸ் எதுவுமே கொடுக்காம, சென்சஸ்க்கு நம்ம எந்த விதமான விஷயங்களையும் நம்ம கொடுக்காம உள்ளுக்குள்ளேயே உணர்ந்து நம்மளால சமாதி நிலையில கூட என்ன பண்ண முடியுமா, சுகத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா இங்க போட்டிருக்க பிக்சர்ல ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமா சொல்லுவாங்க. ஓகேவா? சோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது மூலமா இந்த புலனின்பங்களுக்கு அடிமையாகாம நம்மளால இருக்க முடியும். ஓகேவா? சென்சஸ நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றது மூலமா நமக்குள்ளேயே நம்மளால சுகத்தை தேட முடியும். சமாதி நிலையில அவங்க போய் அவ்வளவு சொல்லுவாங்க. தாசி அவங்க வந்து திருப்பி திருப்பி அவங்கள வந்து ஹரிதாஸ் தாக்கூர் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு ட்ரை பண்ணாலும் கூட அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட தன்னோட வேலையில இருந்து அவங்க தவறாம அவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, பரத்தையே எப்பவும் தியானிச்சுட்டு இருப்பாங்க, பகவானே எப்பவும் நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ ஒன் டைம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தாசி அவங்களுமே என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவான் நாம சொல்லக்கூடிய ஆளா அவங்களும் மாறிடுறாங்க. அவங்களும் ஒரு டிவோட்டியா மாறிடுறாங்க, பக்தையா மாறிடுறாங்க. சோ இந்த முக்தி பெற்ற ஆத்மா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா பௌதிக உலகத்துலதான் பௌதிக செயல்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றாங்க. அதனால அவங்க செய்யக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா ஜட புலன் இன்பங்களால் கவரப்படாது. ஓகேவா? அவங்க தனக்குள்ளேயே சுகத்தை அனுபவிக்கிறாங்க. இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை டெம்பரரி நம்ம உடலை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அது இன்னைக்கு இந்த நிமிஷத்துக்கு இந்த அப்படின்னா அது நம்மளுக்கு மறந்துருப்போம். ஓகேவா? நம்ம எல்லாம் டிஃபெக்டிவ் சென்சஸ் சொல்லுவாங்க. சோ நம்ம என்ன செஞ்சிடணும், இதெல்லாம் டெம்பரரி, இதெல்லாம் சஃபரிங்ஸை மட்டும் தான் கொடுக்குங்கிறத நல்லா உணர்ந்துகிட்டு பிரம்மனை பத்தி பரத்தை பத்தி திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உண்மையான சுகம்ங்கிறது என்னங்கிறத நம்மளால அனுபவிக்க முடியும். ஜடப்புலன் இன்பத்திற்கு நமக்கு முக்தி தேவை. முக்தி இதே இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் படிச்சாச்சு. நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுங்கிறது என்ன அப்படின்னா டெம்பரவரி, இது ஃபுல்லா சஃபரிங்ஸ் தான் இருக்குது. அப்புறம் கம்ப்ளீட்டா டுவாலிட்டிஸ்ல தான் மாட்டிட்டு முழிப்போம். நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் அதுக்கான பலன்கிறது உண்டு. பாவமோ புண்ணியமோ நம்ம அதை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் இங்க வந்து பிறப்படுத்தே ஆகணும். இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள்ல நம்ம இருக்கிறதுக்கு பதிலா நம்ம என்ன செஞ்சிடலாம், முக்தி அடையலாம். சோ அதற்கான தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான். அதாவது பகவான் மேல பற்றுதல் வச்சு நம்ம முக்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே அப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம், ஜடபுலன் இன்பத்திற்கான சுவையை முற்றிலும் இழந்துடுறோம்னு அர்த்தம். சோ என்ன அதுக்கான தேவை என்ன அப்படின்னா பகவான் அவங்கள பத்தின நினைவுதான். ஓகேவா? அது இருந்ததுனாலே போதும், முக்தி அடைஞ்சிடலாம். இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாம் நம்மள கம்ப்ளீட்டா நம்ம டிட்டாச்மெண்ட் ஆயிடலாம். உயிர்வாழியை பீடிக்கும் பௌதிக புலன்களின் உந்துதல்கள் எவை? இந்த இந்த பௌதிக புலன்கள் இந்த இன்டியூசன்ஸ். ஓகேவா? இந்த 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 மாதிரி இன்டியூஸ் சிலதெல்லாம் இன்டியூஸ் பண்ணிவிடும் நம்மள. அப்படி இருந்தாதான் என்ன ஆகும் அப்படின்னா இந்த புலனெண்கள் மேல நமக்கு வந்து ஒரு பற்றுதல் உண்டாகும், ஒரு இச்சை உண்டாகும். ஓகேவா? அந்த உந்துதல்கள் என்னென்ன விதமான உந்துதல், நிறைய உந்துதல், நிறைய விதமான நமக்கு வந்து இன்டியூஸ் பண்ணி விடுறது இருக்கு. நாக்கின் உந்துதல், பேச்சின் உந்துதல், மனதின் உந்துதல், செயலின் உந்துதல், நிறைய உந்துதல்கள் இருக்கு. ஓகேவா? நாக்கின் உந்துதல் என்ன அப்படின்னா நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே ஒரு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நம்ம அதை என்ன பண்றோம், நெய்வேத்தியமா கொடுக்காம பிரசாதமா இல்லாம சாதாரண ஃபுட்டா சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பாவத்தை கொடுக்கும். பேச்சின் உந்துதல், ஒருத்தவங்களை பார்த்த உடனே நமக்கு என்ன ஆகுது, ஒரு ஆசை வருது, இல்ல கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மள அறியாமே சில வார்த்தைகளை அவங்கள மேல கொட்டிடுறோம் அப்படின்னா என்ன ஆகும், அது நமக்கு பாவத்தை சம்பாதிச்சு கொடுக்கும். மனதின் உந்துதல், ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிருப்போம். ஆனா வேற ஏதோ ஒரு ப்ரெஷர்னால என்ன செய்யறோம், ஒரு எக்ஸிபிஷன் அல்லது சினிமா அந்த மாதிரி நம்மளோட தேவைகளை மாத்திக்கிட்டு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இடத்துல என்ன செய்யறோம்னு அர்த்தம், பாவம் செய்யறதா அர்த்தம். ஓகேவா? சோ இந்த மாதிரி புலன்களோட உந்துதல்கள் பல வகைப்படும். அது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா உயிர் வழி அதுதான் பீடிக்குது. நம்மள அதெல்லாம் தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேவா? ஏன் அப்படின்னா சென்சஸ நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால அதெல்லாம் சென்சுவல் திங்ஸ். ஓகேவா? அது வந்து அந்த அந்த மாதிரி அந்த புலன்களை அந்த இச்சையை தூண்ட விதமான செயல்கள் தான் உந்துதல்கள்னு அர்த்தம். ஓகேவா? சோ அதெல்லாம் நம்மள வந்து ஓவர் ரூல் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுவோம், பகவானை மறந்துட்டு இந்த மாதிரி பௌதிக செயல்ல மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம என்டாங்கிள் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவோம். மாதாஜி 5.22. ஹரே கிருஷ்ணா. ஏகி சம்ஸ்பர்ஷா ஏகி சம்ஸ்பர்ஷா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதக. ஹரே கிருஷ்ணா.
ஜடபுலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அதாவது ஜடபுலன்களோட அந்த சென்சஸ் கூட நம்ம வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், பாண்ட் ஆயிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு அதனால நிச்சயமா என்ன வரும், இன்பமும் துன்பமும் தான் வரும். ஓகேவா, நல்லது கெட்டது நமக்கு அதனால கிடைக்கும். அதெல்லாம் தான் அதுக்கு காரணம். நம்ம அந்த பாண்டிங் இருக்கிறதுனாலதான் இன்பம் துன்பம் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. ஆனா யார் இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னா, யார் இதுல வந்து பங்கெடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, அறிவுடையோன் பங்கெடுத்துக்க மாட்டான். அறிவுடையோர்னா யாரு அப்படின்னா, ஆத்ம ஞானம் உடையவர்கள், பகவானை பத்தின பூரண உண்மையை அறிஞ்சவங்க. ஓகேவா, இப்ப இந்த பிக்சர்ல போட்டிருக்கு பாருங்க, இந்த இங்க இருந்து யானை ஒரு குழிக்குள்ள விழுந்துருச்சு. ஆக்சுவலா இந்த குழி வந்து எப்படி வெட்டி வச்சிருப்பாங்க அப்படி காட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல நிறைய செடி மரம் எல்லாத்தையும் போட்டு, கரும்பு எல்லாத்தையும் போட்டு, அதெல்லாம் சாப்பிடணுங்கிற ஆசையில வந்து அந்த யானை அதை சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே என்ன ஆயிடுது, காலு ஸ்லிப் ஆகி அந்த குழிக்குள்ள விழுந்துருது. சோ என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க சாப்பிடணுங்கிற ஆசை. ஆக்சுவலா யானையோட வேலை என்ன அப்படின்னா, வனத்துக்குள்ள தேடி அலைஞ்சு அங்க போய் அதுவா கண்டுபிடிச்சு சாப்பாடை சாப்பிடணும். அதுக்கு பதிலா என்ன பண்ணிடுறாங்க, இந்த சாப்பாடை கொண்டு வந்து இங்க ரெடியா வச்சிருந்தோன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஆசையோட மேலிட்னால அது வந்து அங்க இருக்கிறத ஈஸியா கிடைக்குதுன்னு அது சாப்பிட வருது. சோ என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த குழியில விழுந்துருது. அப்புறம் ஒரு வெளிச்சத்தை பார்த்தோன்னே இந்த விட்டில் பூச்சி எல்லாம் போய் ஆகா இது வெளிச்சம் இருக்குது, அங்க என்னமோ நமக்கு கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு போய் அந்த வெப்பத்துல என்ன ஆயிடுது, எல்லாம் சூடுபட்டு இறந்து போயிடுது. ஓகேவா, ஒரு மான் காட்டுல இருக்குது, அது பார்க்க அழகா இருக்குன்னு நினைச்சோன்னு அந்த கொம்பு ரொம்ப அழகு. ஓகேவா, ஆனா அது என்ன ஆகும், அதோட அழகுன்னு அதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுதான் ஆபத்தை உண்டாக்கும். போய் கொடியிலயோ இதுல மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதனால வேகமா ரன் பண்ண முடியாது. வேற ஏதாவது ஒரு வைல்ட் அனிமல் வந்து அதை என்ன பண்ணிடலாம், அடிச்சு சாப்பிடறதுக்கு வாய்ப்பாயிடுது. ஓகே, மீன் என்ன பண்ணும், ஒரு தூண்டில்ல இருக்கிற ஒரு மீன் பொதுவா என்ன பண்ணும், கடலுக்குள்ளேயோ ஆத்துலயோ அதுக்கான உணவு அது தேடி அலையணும். ஒரு தூண்டில்ல வந்து ஒரு புழு மாட்டி இருக்கு அப்படின்னா அதை மனுஷன் யாராவது தான் போட்டிருப்பாங்க. சோ அதுவா வந்து சிக்கிக்குது. சோ இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆசையில கிடைக்கக்கூடிய விஷயங்கள். நம்மளோட சென்சஸ கண்ட்ரோல் பண்ணாததுனால நமக்கு என்ன கிடைச்சிருது அப்படின்னா, இந்த மாதிரி துன்பங்கள் நமக்கு கிடைக்குது. ஆனா இதை வந்து யார் புரிஞ்சுக்கிறா அப்படின்னா, அறிவுடையவர்கள் புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா, சோ நம்மளோட செயல்கள் எதுவுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவானோட சம்பந்தப்பட்டதான் ஆக்கிக்கணும். அப்ப நமக்கு என்ன வராது, இன்பமோ அல்லது துன்பமோ வராது. நம்ம அதுக்கு காரணம் ஆயிட மாட்டோம். நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால நமக்கு அந்த இன்பம் துன்பம் வராதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் உள்ளது. ஓகேவா, இதுக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு எண்டிங் பாயிண்ட் ஒண்ணு உண்டு. அதனால அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. நம்மளோடங்கிறது யாரு, ஒரு பக்தனோட இது ஹாப்பினஸ் எப்படி இருக்கணும்னா எட்டர்னலா இருக்கணும், நித்தியமா இருக்கணும். சோ நித்தியமா இருக்கணும்னா அவங்க எதோட தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்னா, பகவானோட தான் தொடர்பு வச்சுக்கணும். இந்த மாதிரி டெம்பரரி ஹாப்பினஸ்ல அவங்க முழுக மாட்டாங்க. ஓகேவா, மத்தாஜி 5.23. ஹரே கிருஷ்ணா. சக்னோதிஹைவ யசோடும் பிராக்சரீர விமோக்ஷனாத் காம க்ரோதோத்பவம் வேகம் ஷயுக்த சுகி நரக. ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு, முன்னாடி நம்ம பார்த்தது இந்த புலன்களின் உந்துதல்கள் என்னென்ன அப்படின்னு, நாக்கின் உந்துதல் சொன்னோம், அப்புறம் மனதின் உந்துதல், அப்புறம் வந்து பேச்சின், அப்புறம் வந்து கோபத்தின், ஓகேவா, அப்புறம் வயிற்றின் உந்துதல், பாலுறுப்பின் உந்துதல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே என்ன அப்படின்னா அந்த சென்சஸை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள். சோ அந்த உந்துதல்களை பொறுத்து கொண்டு, ஓகேவா, காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால், இது ரெண்டுமே ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான், இதெல்லாம் மோட்ஸ் ஆஃப் நேச்சர்ல வரக்கூடியது. சோ அதிகமான காமம், ஓகேவா, அதாவது பேராசை, அதனால என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபம் வரும். இது எல்லாத்தையும் ஒருத்தவங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அவனால இந்த ஜடபூமியிலே என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஹாப்பியோட இருக்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்க இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. எது, இந்த உந்துதல்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க, காமத்தை கண்ட்ரோல் பண்றாங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. சோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க யாரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோஸ்வாமிஸ். ஏன்னா அவங்கதான் வந்து என்ன சென்சஸா கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்கன்னு அர்த்தம். ஓகேவா, சோ அவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ஜட உலகத்திலேயே மகிழ்ச்சியாக வாழ முடியும். மத்தஜி 5.24. ஹரே கிருஷ்ணா. யோகந்த சுகோந்தராத்மஸ்ததாத்தர்ஜோதிரேவயஹ சயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்ம பூதோதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா,
எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். ஓகேவா? யாரு பக்குவமான யோகின்னு சொல்றாங்க? அதுக்கு குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, அவங்க தனக்குள்ளே சுகமா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. தனக்குள்ளே சுகத்தை தேடக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தது தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ. ஓகேவா? தனக்குள் செயல்பாடுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய டிவோஷனல் சர்வீசஸ் தான். அது அவங்களுக்கு ஹாப்பினஸ கொடுக்குது. தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ. ஓகேவா? அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த விதமான இருமையை பத்தி எண்ணாம, ஓகேவா? தான் ஏன் இங்க வந்தோம், தான் திருப்பி எங்க போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மட்டுமே அவங்க செலுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்கதான் உண்மையில் பக்குவமான யோகி. அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகிறான். அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தியே எப்பவுமே நினைவுல அவங்க இருந்துகிட்டே இருந்து அவங்களுக்கு முக்தி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சிடும். ஓகேவா? இதுல பிரம்ம நிர்வாணம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பரத்தில் இடையறாத நிலை லயித்திருப்பாங்க. அதாவது பிரம்மத்தை பத்தியே பகவானை பத்தியே எப்பவுமே லயிச்சுக்கிட்டு அவங்கள பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? செயல்கள் அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே டிவோஷனல் சர்வீசஸா மட்டுமே இருக்கும். அவங்க வந்து ஜட துயரங்கள் எல்லாத்தையும் இங்கதான் இருக்கிறாங்க. ஓகேவா? ஜட உலகத்துலதான் இப்ப சொன்னவங்க எல்லாமே இங்க ஜட உலகத்துல ஜட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான். பட் அப்பயும் கூட அவங்க பக்குவமான யோகியா ஆகுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் டிவோஷனல் சர்வீசஸா இருக்குது. சோ அப்ப என்ன ஆகுது, ஜட துயரங்களே அவங்க வந்து மறந்துடுறாங்க. சரியா? அப்படி இருக்கவங்களதான் என்ன சொல்றோம், பிரம்ம நிர்வாணான்னு சொல்றோம். ஓகேவா? அவங்க செய்யற செயல்கள் என்னவோ, ஆனா அதுல வரக்கூடிய அந்த துயரங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் அவங்க மறந்துடுறாங்க. பகவான்லயே லயிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, மீன் இருக்குல்ல, மீன் வந்து அந்த குஞ்சை வந்து எப்படி பார்க்கும் அப்படின்னா, அப்படி கண்ணால பார்த்தே வளர்த்துரும்னு சொல்லுவாங்க. ஆமை என்ன பண்ணும், ஆமை வந்து ஒரு இடத்துல இருக்கும், ஆமை போட்டு அதோட குஞ்செல்லாம் இன்னொரு இடத்துல இருக்கும், அதெல்லாம் தியானத்திலே வளர்க்கும். ஓகேவா? அதே மாதிரி பகவான் எங்கேயோ இருக்கிறாங்க, பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்தி நம்மெல்லாம் எங்கேயோ இருக்கிறோம். அவங்க இருக்கிறது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, நம்ம இருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்டு. ஆனா நமக்கும் அவங்களுக்கும் சம்பந்தத்தை நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். எப்ப அப்படின்னா, நம்மள உணர்ந்தா. ஏன்னா நமக்குள்ளேயே அவங்க இருக்காங்கங்கிற அந்த உணர்வு நமக்கு வந்துருச்சு. ஆத்மாக்குள்ளேயே தான் பரமாத்மா 2 பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்கிற அந்த உணர்வு வந்ததுனால, பகவானுக்கும் தனக்கும் உள்ள இந்த ரிலேஷன்ஷிப்பை நினைச்சு பார்த்து அந்த அந்த பக்தாஸ் என்ன செய்வாங்க, அந்த பக்தர்கள் யோகிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கிருஷ்ணா கான்சியஸ்லயே இருந்துகிட்டு இருப்பாங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, பரத்தை அடைந்து விடுகிறார்கள். ஓகேவா? சமாதான சூத்திரம் என்றால் என்ன? இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதுல என்ன அப்படின்னா, பீஸ் ஃபார்முலான்னு சொல்லுவோம். இந்த 5th சாப்டர்ல வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இதுதான், சமாதான சூத்திரம், பீஸ் ஃபார்முலா. ஓகேவா? ஒரு அமைதிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் தான் மெயின்டைனர், அவங்க தான் கண்ட்ரோலர், அண்ட் தென் அவங்க வந்து நம்ம எல்லாருக்கும் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற விஷயத்த யார் ஒருத்தவங்க உணர்ந்துக்கிறாங்களோ அவங்க வந்து அமைதியான வழியில இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், அமைதியான வழியில போயிட்டு இருக்கும். சோ அமைதிக்கான வழி என்ன அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னா, இந்த ஸ்லோகா தான் 5.29 லாஸ்ட் ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 29 மாதாஜி. மாதாஜி. भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमुच्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். யார் இது? பகவான் உவாச்ச. ஓகேவா? பகவான் சொல்றாங்க, 3 விஷயங்களை சொல்றாங்க. எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பான். நம்ம ஜீவாத்மாக்கள் செய்யக்கூடிய எல்லா யாகங்கள், ஓகேவா? நம்மளால செய்ய முடிஞ்ச யாகம் கலியுகத்துல என்ன அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம். ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய தவம் என்ன அப்படின்னா பக்தி தொண்டு, இந்த டிவோஷனல் சர்வீஸ், அப்புறம் இதுல நம்ம பண்ற கீர்த்தனை, இதெல்லாம் தான். ஓகேவா? இது எல்லாத்தையும் இறுதியில அனுபவிப்பாங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ஜாயர் யாரு அப்படின்னா அது பகவான் தான். அப்புறம் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன், அதாவது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவங்க யாரு அப்படின்னா, ஹூ இஸ் த சோல் கண்ட்ரோலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் பகவான் தான். அப்புறம் எல்லா உயிர்களின் உற்ற நண்பன், சுகிருதம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? சுகிருதம் அப்படின்னா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். எல்லா உயிர் வாழிக்கும் அவங்கதான் ஃப்ரெண்ட். ஏன், அவங்க நம்மளை விட்டுடாம, அவங்கள்ட்ட நம்ம பிரிஞ்சு இங்க வந்துட்டா கூட நம்மள தனித்தனியா விட்டுறாம நமக்குள்ளேயே அவங்களும் வந்து ஒரு பார்ட்டா உட்காந்துருக்காங்கல்ல. ஓகேவா? நம்ம எல்லாமே தனித்தனி ஆத்மாக்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி குவாலிட்டி கொடுத்து அனுப்பிடுறாங்க. பட் இந்த ஜட உலகத்துக்கு வந்துட்டாங்க, இவங்க எல்லாம் மாயையில கட்டுண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பகவான் நம்ம எல்லாரையும் அப்படியே விடல. என்ன செய்யறாங்க, அவங்களும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளயும் உரையிறாங்க. ஏன் அப்படின்னா, ஹீஸ் அ ஃப்ரெண்ட் ஆஃப் அவர்ஸ். ஓகேவா? சோ எல்லா உயிர்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணவில் இருப்பவன் துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஓகேவா? இந்த 3 விஷயங்கள் யாருக்கு தெரியுதோ அவங்க அமைதிக்கான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? சோ ஹி இஸ் த என்ஜாயர் அண்ட் பகவான் அவங்கதான் வந்து கண்ட்ரோலர், அப்புறம் அவங்கதான் நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள் 3மே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அந்த உயிர்வாழி எப்படி இருப்பாங்க அப்படின்னா,
எல்லா விதமான ஜட துயரங்கள் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல என்னென்ன மாதிரி மிசைரிஸ் இருக்குதோ 3 விதமான மிசைரிஸ் இருக்கு. 3 ஃபோல்ட் மிசைரிஸ் படிச்சிருக்கோம். ஓகேவா? ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். ஓகேவா? இந்த 3 துயரங்கள்ல இருந்து விடுபட்டு அமைதி அடைஞ்சிடுறாங்க. ஓகேவா? சோ பகவான் தான் பரம அனுபவிப்பாளர், அவங்கதான் கண்ட்ரோலர், அவங்கதான் ஃப்ரெண்ட். இந்த 3 விஷயங்கள் ஞாபகத்துல இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. இது கடைசியா எகைன் சம்மரி சந்நியாசஸ் அல்லது கர்ம யோகா 5.1ல பாத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்லோகம் எது அப்படின்னா யஸ்ரேய. அடுத்தது கர்ம யோகா பெஸ்டா அல்லது சந்நியாசா பெஸ்டா அப்படின்னு பாக்குறது எத்தனை அப்படின்னா 5.2 to 5.6. தென் நிஷ்காம கர்ம யோகா அப்படிங்கிறது என்ன, அடிமை தளத்திலிருந்து விடுவிக்கின்றது. இது 5.7 to 16. இந்த வெர்சஸ் எல்லாம் இதை பத்தி சொல்லுது. லாஸ்ட் உன்னதமான கவனம் செலுத்துவது 5.17 to 5.29. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री द्वैत गदाधर श्रीवासदि गौर। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय, अनंत कोटि वैष्णव की जय। कृष्ण மாதாஜி, கடைசி